ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात सतारिणे। जय श्री कृष्ण जय तन्या प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा शिवाचारी गौर भक्त वृंदा एल्लाரும் हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण राम कृष्ण हरे हरे राम हरे राम हरे राम राम हरे हरे राम हरे। राम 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 हरे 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 कृष्णा। இது முடிச்ச உடனே ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்யா டெய்லி சொல்லி அது வருது ரொட்டீனா. சரி ஓகே. இப்போ வந்து நம்ம ப்ரொசீட் பண்ணலாமா? இப்போ வந்து நம்ம பார்த்தது ரஃப்லி எனக்கு தெரிஞ்சு 13 வரைக்கும் பார்த்தோம். 15 வரைக்கும் பார்த்தேன்றீங்களா? சரி ஓகே. இல்ல 15 எல்லாம் பார்க்கல, நம்ம 13 வரைக்கும் தான் பார்த்தோம். இப்போ வந்து 14ல இருந்து 18 என்னன்னா இறப்புக்கு நம்ம செயல்கள்னாலையும் நம்ம இறப்புனாலையும் நம்ம எங்கெல்லாம் போறோம். பேசிக்கலி நம்ம செயல்கள்னால நம்மளுக்கு அடுத்த பிறவி என்ன நடக்குது, செயல்கள்னால இறந்த அப்புறம் நம்மளுக்கு என்ன டெஸ்டினேஷன்ன்றது இது எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கியூரியாசிட்டி படைஞ்ச ஒரு சுச்சுவேஷன். சரியா? சோ நம்ம வந்து 3 மோட்ஸ் இருக்குன்றத பார்த்தோம். சோ இதுல வந்து இந்த 3 மோட்ஸ்ல யார் வின்னர் யூசுவலா? ஃபர்ஸ்ட் அந்த 3 மோட்ஸ் என்ன? ரஜஸ் தபஸ் ரஜஸ் தபஸ் சத்துவம். ஓகே, என்ன நம்ம அச்சீவ் சத்வகுணம் பண்ணணும்? சுத்த சத்வ குணம் அச்சீவ் பண்ணணும். கரெக்ட், சுத்த சத்துவம் தான் நம்ம அச்சீவ் பண்ணோம். ஏன்னா இங்க எது இருந்தாலும் நம்ம இங்கே தான் இருந்துட்டு இருப்போம். சரி, இப்போ இந்த 3 குணங்கள்ல இருக்கிறதுலயே இந்த 3 பேருக்கும் ரேஸ் வச்சா யார் வின் பண்ணுவா? எல்லாரும் போட்டி போடுவாங்க மாதாஜி. யாரு எல்லாரும் ரஜோகுணம் சொன்னீங்க? நான் சொன்னேன் நானா? நீங்க யாரு? சித்திரலேகா. அவதான் தப்பா சொல்லுவோம். இல்ல நெக்ஸ்ட் வேற எல்லா நெக்ஸ்ட். குணமும் போட்டி போடுவாங்க மாதாஜி. எஸ், எல்லாமே ஈக்குவல். இது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல தப்பா சொன்னா ஓகே, 4th கிளாஸ்ல தப்பா சொன்னா நீங்க கவனிக்கல, இல்ல கிளாஸ் அட்டென்ட் பண்ணல, இல்ல படிக்கிறது இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா 3 பேர் ரேஸ் வச்சா 3 பசங்கள்ல இவங்கதான் வின் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. எந்த குழந்தை வேணா வின் ஆகும், ஒரே ஏஜ் ஒரே பவர் இருந்தா. இப்போ 3க்குமே ஒரே பவர் தான். இல்ல மாதாஜி, பேஷனுக்கு தான் பவர்ன்றது நம்மளோட அசம்ஷன். குட்னஸ்க்கும் பவர் ஜாஸ்தி, பேஷனுக்கும் பவர் ஜாஸ்தி, இக்னோரன்ஸ்க்கும். ஒரு பர்டிகுலர் டைம்ல அதோட பவர் டாமினேட் ஆகும். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம்ல எதுக்கு சாண்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்துல என்ன என்ன மோடோட டாமினேஷன் இருக்கும் பவர்? சத்வ குணம் மாதாஜி. சத்வகுணம். பிரம்மோ அந்த டைம்ல வந்து சத்வகுணம் இருக்கும். அண்ட் ராத்திரியில எது டாமினேட் ஆகும்? சமோ குணம். இப்போ மயக்கம். காலையில நம்ம நீங்க எல்லாருமே நோட்டீஸ் பண்ணிருக்கீங்க, நம்ம காலையில சாண்டிங் பண்றதை விட ராத்திரி பண்றச்சே நம்மளுக்கு இன்னும் டயர்டா இருக்கும், இன்னும் டிஸ்டர்பன்சஸ் இருக்கும், இன்னும் கான்சென்ட்ரேஷன் வராது. ஏற்கனவே கான்சென்ட்ரேஷன் ரொம்ப குறைச்சல், நைட் ஆக ஆக இன்னும் சூன்யம். ஒண்ணு அந்த ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே டபக்குன்னு முடிஞ்சிடாது போயிடும். இல்ல அது வந்து இன்னும் டக்குன்னு ஒரு 6 நிமிஷம் பண்றது 2 நிமிஷம் 3 நிமிஷத்துல முடிஞ்சிடும். எத்தனை கிருஷ்ணரை நம்ம சாப்பிட்டுருப்போம்னு தெரியாது. இல்லைன்னா 6 நிமிஷம் பண்றது 12 நிமிஷம் பண்ணிட்டு இருப்போம். ஹரே கிருஷ்ணா ஒரு ஹரே கிருஷ்ணாங்கிறோம்ல நம்ம தூங்கிடுவோம். கிருஷ்ணர் தூங்குறாரோ இல்லையோ. சோ அதனால ராத்திரி பண்ணோம்னா இது வந்து தப்புன்னு சொல்லல, பட் தமோ குணம் ஜாஸ்தி, அதனால அதோட எஃபர்ட்ஸ் வந்து நம்ம ஜாஸ்தி பண்ண வேண்டிய சூழ்நிலையில இருப்போம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ரஜஸ் தமஸ்
சத்துவ குணத்துக்கு ரேஸ் வச்சா 3ல யார் வேணா வின் ஆகலாம். இவங்கதான் வின் ஆவாங்க அப்படின்றது இல்ல. இதுல வந்து கிறிஸ்டியன் சொல்றது வந்து என்னன்னா, நம்ம மனசுக்குள்ள வந்து 2 நாய்கள் இருக்கு. என்ன நாய் வெற்றி அடையும் அப்படின்னா, எந்த நாய்க்கு நம்ம சாப்பாடு போடுறோமோ அதுதான் வெற்றி அடையும். கரெக்டா? லாஜிக்கலியே அதேதான். குதிரையில கூட பாத்தீங்கன்னா, விச் இஸ் த வின்னிங் ஹார்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா, த ஒன் விச் இஸ் வெரி வெல் ட்ரெயின்ட் அண்ட் ஃபெட் அப்படின்வாங்க. அதே மாதிரி நம்ம மனதையே ட்ரெயின் பண்ணணும். ஃபீட் பண்றது பாசிட்டிவ் தாட்ஸ்ல ஃபீட் பண்ணணும். ஸோ 2மே இதுக்கு கணக்காகும் அப்படின்னு. இப்போ நம்ம 14 to 18th verse இன்னைக்கு பார்க்க போறோம். இறக்கறதுக்கு அப்புறம் வந்து என்ன ஆக போகுது, என்ன மோட் டாமினேட் ஆகுது அப்படின்னு. டெத் வந்து மோட் ஆஃப் குட்னஸ்ல என்ன ஆகும், மோட் ஆஃப் பேஷன்ல இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும், இக்னோரன்ஸ் இது ஒரு கேட்டகரி. 14, 15 எக்ஸ்பிளைன் பண்றது. சரி அவ்வளவுதானா அப்படி இருந்தீங்கன்னா 16ல இருந்து 18 என்ன சொல்ல போகுதுன்னா, இப்போ குட்னஸ்ல இருந்தா நம்ம என்ன செயல்கள் செய்வோம், நம்ம பேஷன்ல இருந்தா என்ன மாதிரி செயல்கள் செய்வோம், இக்னரன்ஸ்ல வந்து என்ன மாதிரி செயல்கள் செய்வோம், செயல்களை குறிக்கிறது. ரைட்? இது நம்ம பண்ணல இல்ல நம்ம லாஸ்ட் வீக் இல்ல மாதாஜி. பண்ணல இல்லையா? ஓகே. சோ இப்போ 14th யாராவது படிங்க. हरे कृष्ण माताजी। यदा सत्त्वे प्रवृत्ते तु प्रलयं यादि देहभृतात्म विदां लोकान् अमलान् प्रतिपद्यते। அதாவது ஸ்லோகம் வந்து சத்துவகுணத்தில் அப்படியே ஒரு லைன் இருக்க கூடாது. அந்த 4 வேர்ட்ஸ் லைக் யதா சத்வே பிரவృத்தே து பாஸ், அந்த மாதிரி பிடிக்குமா? பிரளயம் ஓகே. யாந்தி தேஹபிருத் பாஸ், தடோத்மா விதாம் லோகான் பாஸ், அமலான் பிரதிபத்யதே பாஸ். அப்படி ஓகே. பண்ணா ஓகே. வேர்ட்ஸ் வரலனாலும் நம்ம அந்த சீக்வென்ஸ் வந்துரும் அந்த ஃபார்மேட்டுக்கு. ஓகே. அதுக்கு தான் சொன்னேன். यदा நம்ம सत्त्वे प्रवृत्ते तु प्रलयं यादि देहभृत् எஸ் तदोत्मविदां लोकान् வெரி அமலான் நைஸ், பிரதிபத்தியதே. வெரி நைஸ். சத்துவகுணத்தில் ஹரி போல். மரணமடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை அடைகின்றான். இப்ப வந்து ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்கன்னா வந்து என்ன ஆகும், ஹையர் பிளானட்ஸ் போறாங்க. சத்துவ குணத்துல இருந்தா ஓகே. இப்ப வந்து ஹையர் பிளானட்ஸ்னா எந்த பிளானட்ஸை குறிக்கிறது? பிரம்மலோகம் பூலோகம் அதான். சொர்க்கம் அந்த மாதிரி மாதாஜி. கரெக்ட். பிரம்மலோகம், மகர்லோகம், தபலோகம். ரைட்? அந்த டாப் 4 பிளானட்ஸ், அதாவது டாப் பிளானட்ஸ் வந்து என்னன்னா பிரம்மரோட ஒரு நாள்ல அழியாது. பிரம்மர் இறந்த அப்புறம் தான் இந்த டாப் பிளானட்ஸ் இருக்கும். இப்ப என்ன சொல்றாங்க, பிரம்மரோட ஒரு நாள் இருக்கு அப்படின்னு. ரைட்? அந்த ஒரு நாளுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? கல்பம் மாதாஜி. ஹரிபோல். வெரி நைஸ். கல்பம். சோ அந்த ஒரு நாள் இஸ் கால்ட் ஒன் கல்பம். அந்த கல்பம்ல பாத்தீங்கன்னா கீழே இருக்கிற பிளானட்ஸும் நம்ம பூவர் அழிஞ்சிடும். ரைட்? தபலோகம், மகர்லோகம் அண்ட் அந்த சத்தியலோகம், பிரம்மலோகம் 4ம் வந்து அழியாது. ஸோ டாப் 4 பிளானட்ஸ் வந்து வில் நாட் கெட் டிஸ்ட்ராய்ட். அது வந்து அப்படியே இருக்கும் அப்படின்னு. அந்த 4 பிளானட்ஸ் தான் மோட் ஆஃப் குட்னஸ்ல அட்டைன் பண்ணுவாங்க. அட்டைன் பண்ணா என்ன ஆகும், நம்ம மோட் ஆஃப் குட்னஸ்ல பிரம்மலோகம் போறோம்னு வச்சுக்கலாம். அந்த பிரம்மலோகத்துல உட்காந்துட்டு என்ன பண்ணுவோம், நம்ம பிரம்மாவோட ப்ராக்டிஸ் பண்ணி பிரம்மா ஆயிரச்சு நம்ம எல்லாரும் சேர்ந்து வைகுண்டம் போயிடும். ஸோ இதுதான் மோட் ஆஃப் குட்னஸ்ல இருந்தா நடக்கிறது. ஸோ டிஃப்ரெண்ட் பிளானட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் லிவிங் என்டிட்டிஸ்க்கு தகுந்த இது ஆகுது. ஸோ மோட் ஆஃப் குட்னஸ் தான் பியூரஸ்ட் ஃபார்ம். மோட் ஆஃப் குட்னஸ்ல என்ன 2 வரும் குவாலிட்டி படிச்சோம்? பெரும் அறிவும் பெரும் இன்பம் மாதாஜி. ஹரிபோல். வெரி நைஸ். நாலேஜ் அண்ட் ஹாப்பினஸ், இது 2மே வந்து மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கும். அதனால வந்து பியூரஸ்ட் ஃபார்ம் எதுக்குன்னு சொல்றாங்கன்னா அமலன், அதாவது மோட் ஆஃப் பேஷன் அண்ட் இக்னோரன்ஸ் இல்லாம வெறும் குட்னஸ்ல இருந்தா தான் சொல்றது அப்ளிகபிள். புரியுதுங்களா? மற்றது அப்படியும் இருக்கலாமான்னா அதுக்கப்புறம் வரலாம். பட் இப்போதைக்கு ஹையர் ஃப்ளோன பிளான்ஸ் நான் சொன்ன மாதிரி பிரம்மலோகா, ஜனலோகா, தபலோகா, மகர்லோகா இந்த 4 தான் மீன் டாப் பிளானட்ஸ்ல வரும். ஸோ அங்க வந்து போய் உட்காருவோம். ஸோ இப்போ வந்து என்ன ஆகும், இப்போ வந்து ஜென்ரலா வந்து இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சேஜஸ் இவங்க எல்லாம் வந்து அங்கதான் போவாங்க. கிரேட் டிவோட்டீஸ் எல்லாம். மற்றது கிரேட் டிவோட்டீஸ் வந்து வைகுண்டம் போக மாட்டாங்களான்னா அதுக்கு வரலாம். கிரேட் டிவோட்டீஸ் எங்க போறாங்க, கிரேட் சேஜஸ் எல்லாம் இங்க போறாங்க. ரைட்? இப்போ டிவோட்டீஸ் அப்படின்னு சொல்றது கிருஷ்ணரை ஒண்டி குறிக்கிறது அன்றது நம்ம படிக்கிறோம். பட் ஆக்சுவலா பார்த்தா ஓவரால் மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கிறவங்க இப்போ கிருஷ்ணரை ஒண்டி குடிச்சா அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க டைரக்டா கோலோகம் தான் போவாங்க. ஆனா கிருஷ்ணரை தவிர மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கிறவங்களும் இருக்காங்க. சஸ்டெனன்ஸ் டிஃபிகல்ட்டா இருக்கலாம், ஆனா இருந்தா இங்கெல்லாம் போவாங்க. அவங்க வந்து காட்லி ஹாப்பினஸ், அதனால் ரொம்ப சந்தோஷத்தை அடைவாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க,
இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இரண்ய கர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மத்த அவங்கள கும்பிடுறதால ஹெவன்லி என்ஜாய்மெண்ட் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வரும். ரைட், பௌதிகத்தை விட சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ ராமானுஜாச்சாரியா என்ன சொல்லியிருக்காருன்னா, பியோர் வேர்ல்ட், அதாவது ஃபுல் நாலேஜ் இருக்கிற ஒரு இடத்தை போய் சேருவாங்க. சத்துவ குணங்கள் இருந்துச்சுன்னா அவங்க எப்படி மறுபடியும் பிறக்குறாங்க, இறக்குறது எங்க போறாங்க, பிறக்கிறது என்ன வரும்னா ஃபேமிலி ஆஃப் குட்னஸ். எக்ஸாம்பிள் இப்போ பிரபுபாதா எடுத்தீங்கன்னா பிறக்கறச்சே பிராமணிக்கல் ஃபேமிலியில தான் போயிருக்காரு. அவங்களுக்கு ஏற்கனவே நாலேஜ் இருக்கு, அதனால வந்து எப்படி பண்ணணும்ன்றதெல்லாம் தெரியும். ஸோ பேசிக்கலி ட்ரூ நாலேஜ் ஆஃப் செல்ஃப்ன்றது வந்து அவங்களுக்கு பிறக்கறதுலயே இருக்கு. அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அட்வான்டேஜ் இருக்கிறதால அவங்க அங்க போய் சேர்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம சொன்னோம், இந்த மோட் ஆஃப் குட்னஸ் அப்படின்றது வந்து நம்ம குணம், என்ன குணம் அப்படின்னா நம்ம ஹாப்பினஸ் அண்ட் ரெண்டு சொன்னோம். ஒண்ணு வந்து என்னன்னா ஹாப்பினஸ், இன்னொன்னு வந்து என்ன நாலேஜ். இந்த ரெண்டுமே இருக்கிறதால அவங்க இங்க போறாங்க அப்படின்றதை பார்த்தோம். இப்போ வந்து ரஜோகுணத்தை பத்தி பேச போறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க மாதம். ரஜசி பிரலயம் கத்வா கர்ம சங்கிஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூடயோ நிஷு ஜாயதே. ரஜோகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் பலன் நோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களின் மத்தியில் பிறக்கிறான். தமோ குணத்தில் மரணம் அடையும் போதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அப்படி இறந்தா என்ன ஆகுது அப்படின்றத பாக்குறோம் அப்படின்னு. ரைட், இப்போ குட்னஸ்ல இறந்தா என்னன்றத பார்த்தோம். ரைட், இப்போ என்ன ஆகுதுன்னா அவன் திரும்ப வந்து பிறவி எடுக்கிறான். இந்த மாதிரி பியூரஸ்ட் ஃபார்ம்னால he will be அமலான், அதாவது ஃப்ரீ ஃப்ரம் இது இருந்தா, அது நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் நான் அடிக்கடி சொல்றேன்னா, குட்னஸ் பை இட் செல்ஃப் இருந்தா அவன் வந்து என்ன ஆகுதுன்னா ஹையர் பிளானட்ஸ் ரீச் ஆவான். அவன் வந்து இப்போ பை சான்ஸ் அந்த குட்னஸ்ல கொஞ்சம் மிக்சர் வருது வச்சுக்கோங்க, அதாவது பேஷன்ன்றதுல குட்னஸ் இருக்கும், பேஷன் உண்டி இருக்கிறது கஷ்டம். குட்னஸும் இருந்து பேஷன் இருந்துச்சுன்னா எங்க போறப்பான்னா ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் பண்ற மோஸ்ட்லி எர்த் பூலோகத்தில் பிறப்பான். கொஞ்சம் இருந்தா கூட. அப்போ பூலோகத்தில் என்ன பிறப்பான் அப்படின்னா, பூலோகத்துல வந்து 2-3 வெரைட்டில அவன் பிறப்பான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பூலோகத்துல வந்து he will be born எப்படின்னா டிரான்சென்டலிஸ்ட் மோட் ஆஃப் குட்னஸ் டாமினேட் ஆச்சுன்னா நம்ம பார்த்திருக்கோம். இல்ல மோட் ஆஃப் பேஷன் டாமினேட் ஆச்சுன்னா அவன் வந்து என்னவா பிறப்பான், இந்த மாதிரி நம்ம ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் ராஜாவா அந்த மாதிரி எல்லாம். ரைட், சோ பிறப்பான் அப்படின்னு. சோ அதனால வந்து மோட் ஆஃப் பேஷன்ல இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா ஏன் மோட் ஆஃப் பேஷன் தான் மேல லோகம் போக முடியுமானா போக முடியாது. அடுத்தது இக்னோரன்ஸ் பத்தி. ரைட், இப்போ இக்னோரன்ஸ்ல இருந்தா என்ன ஆகுதுன்னா அனிமல் கிங்டம் அப்படின்னு சொல்லுவோம். அனிமல் கிங்டம்னா என்ன, நாயா குரங்கா எல்லாமே, அதாவது லோவர் ஹியூமன் ஸ்பீஷீஸ்னு ஒண்ணு இருக்கு. என்ன மாத்த லோவர் ஹியூமன் ஸ்பீஷீஸ் என்ன, லோவர் ஹியூமன் ஸ்பீஷீஸ் என்ன? டீமன்ஸ் மாதாஜி. எக்ஸலண்ட், டீமன்ஸ் எல்லாமே. இப்ப வந்து நம்ம 4 தான் சொல்லியிருக்கோம். அந்த 4 நம்ம வர்ணாசிரமம்ல 4 வர்ணங்கள் என்ன? எல்லாரும் சொல்லணும், அவ்வளவு கஷ்டமான கேள்வியா அது? சூத்ரா வைசியா அந்த மாதிரி 4 வர்ணாசிரங்கள். கரெக்ட், ஆமா வர்ணா கரெக்ட், சொல்லுங்க. பிராமணா, வைஷ்ணவர், பிராமணர், சூத்ரா. So 4 எக்ஸாக்ட்லி இந்த 4 தான் இருக்கு. பிராமணர், சத்திரியர், வைஷ்ய, சூத்ரா. இந்த 4 இருக்கிறதுல என்ன டிஃபரன்ஸ் வருது, இந்த 4ல இறந்தா வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பக்கத்துல வைங்க. பட் ப்ராப்ளம் என்னன்னா இது உண்டி ஆளுங்க இருக்காங்களா, இது கீழேயும் இருக்காங்க. மிலேச்சா, இந்த அசுரர்கள், நம்ம அசுர குணம் பறிச்சவங்க எல்லாமே இருக்காங்க இல்லையா. சோ அந்த கேட்டகரி, அதான் லோவர் ஹியூமன் லைஃப் அப்படின்னு சொல்றது வந்து இந்த 4 வந்து லோவர் இல்ல, பிராமணரை விட சத்ரியாலோ அந்த மாதிரி இல்ல, 4மே கிருஷ்ணரோட பார்ட்ஸ்ன்னு சொல்றோம். அப்பனா கிருஷ்ணரோட பாட்டே இல்லாததுன்னா பார்ட் அண்ட் பார்சல் இல்லையான்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து தே ஆர் லுக்கிங் அவே ஃப்ரம் கிருஷ்ணா கிளியர்லி. அவங்க தான் அந்த சூத்ரா விட கீழே இருக்கிற கேட்டகரி, அவங்க தான் லோவர் ஹியூமன், அதுக்கப்புறம் லோவர் எக்ஸிஸ்டன்ஸுக்கு போறாங்க அப்படின்னு. சோ இப்போ மோட் ஆஃப் பேஷன்ல என்ன, இக்னோரன்ஸ் என்னன்றது பார்த்தோம். இன்னும் டீட்டெயிலா நம்ம பாக்குறோம். பேஷன்ல வந்து என்ன ஆகுது, அவன் வந்து எல்லா பௌதிக செயலையும் பண்றதால அந்த இதுல செஞ்சா மறுபடியும் அவனுக்கு பௌதிக செயல் செய்யற அந்த ஸ்கோப் தான் கிடைக்கும். அதே மாதிரி எதுக்குன்னா குட்னஸ்ல இப்ப பாருங்க, அவன் வந்து சாத்விக ஆளுங்களோட இருக்கான், அதோடயே இருக்கான். கோயில் போறானா இல்லையான்ற பக்கத்துல வைங்க.
நான் லாஸ்ட் டைமே சொன்னேன், பௌதிகத்திலேயே 2 கேட்டகரி இருக்கு. பௌதிக ஆசைகளுக்கோசரம் வரத்துக்கு நம்ம அதுக்கு முன்னாடி ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் பண்றதுக்கோசரம் ஆண்டவன் கிட்ட போறவன் முக்கால்வாசி டைம் நம்ம அப்படிதான் இருந்தோம். கணேஷா இந்த மாதிரிலாம் எதுக்கு போவோம்? நம்ம ஷாப்பிங் லிஸ்ட் மாதிரி எனக்கு இது வேணும், எனக்கு ப்ரொமோஷன் வேணும், எனக்கு பைசா வேணும், குழந்தைக்கு படிப்பு வேணும், என்னோட இது அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் வேற பேசுவோம். இது வந்துச்சுன்னா நான் உனக்கு 2 தேங்காய் கொடுக்குறேன், 1 மாங்காய் கொடுக்குறேன். இந்த மாதிரிலாம் நம்ம நெகோசியேட் பண்றது ஸ்டில் குட், ரைட்? ஏன்னா இதுல வந்து பௌதிக பயசால் அவன். ஆனா பௌதிகத்திலயும் நானே அச்சீவ் பண்ணேன், ஐ எம் செல்ஃப் மேட்ன்றவன் அகங்காரம் பிடிச்சவன். சோ 2 கேட்டகரி இருக்கு. அதே மாதிரி அந்த மாதிரி இல்ல, அது ஒரு சைட்ல வச்சீங்கன்னா, தெய்வீகம் மோட் ஆஃப் குட்னஸ்ல எடுத்தீங்கன்னா வெரி கிளியர்லி ரொம்ப பியூர் 100% பியூர் அப்படின்றவன். டிரான்சடென்டலிஸ்ட்ன்றது 3 கேட்டகரி நம்ம பார்த்தோம். அதாவது டிரான்சடென்டலிஸ்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா, வதந்தி தத் தத்துவவித்து தத்வம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மாதி பகவான் இதி சப்தியத்தே. அப்படின்னா என்ன? கர்ம காண்டா பண்றவன் டிரான்சடென்டலிஸ்ட்ல வரமாட்டான். ஆனா யோகியா இருக்கிறவன், ஞானி, அஷ்டாங்க யோகி, பக்தர் 3மே வந்து டிரான்சடென்டல்ஸ் குவாலிட்டியில வருவாங்க. இப்ப பக்தியில இருக்கிறவன் எங்க போவான்? பக்தி ஃபாலோ பண்றவன் 100% பக்தி கிருஷ்ண பக்தியனால இருக்கிறவன் எங்க போவான்? கோலோக மாதாஜி. வெரி நைஸ், கோலோகம் போவான். அப்போ பக்தி இல்லாம இந்த நெக்ஸ்ட் 2 கேட்டகரி எல்லாம் இருக்கு இல்லையா, அதாவது ஞானி ஒரு அஷ்டாங்க யோகி எல்லாம் இருந்து இல்ல வெறும் குட்னஸ் இருக்கிறவன் வந்து மேல 4 பிளானட்ஸ் போவான் அப்படின்னு பார்த்தோம். இப்போ ரஜஸ்ல இருக்கிறவன் என்ன பண்றான்? மெயின் ப்ராப்ளம் என்னன்னா, அவன் வந்து எப்பவுமே வந்து அட்டாச்மெண்ட் டு த ஒர்க் இருக்கும். அவன் இப்ப வந்து நான் சொன்னேன், சத்வ குணத்துல இருக்கிறவன் சத்வ குணங்களோடயே இருப்பான். அவன் சத் சங்க இருப்பான், அவன் நல்லது வைப்பான், அவன் தானங்கள் பண்ணுவான், சேரிட்டி, ஆல்ட்ரூயிசம், ஹாஸ்பிட்டல் கட்டுவான். அதே எண்ணத்துல இருக்கிறதால அவன் திரும்ப அதே மாதிரி மேல சத்வம் தானே டாமினேட் ஆகுது, அததான் வந்து பண்ணுவான். ஆனா இதுவே ரஜஸ் டாமினேட் ஆச்சுன்னா, அதாவது நான் அச்சீவ் பண்ணணும், நான் ரேஸ் பண்ணணும், போன்ல பண்ணுவேன். அவனும் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், 4 மணிக்கு எந்திரிப்பான். நீங்க பாத்தீங்கன்னா இந்த நம்ம பாம்பே பஸ்ல வந்து பாம்பே பஸ் சொல்றேன், ட்ரெயின் எல்லாம் உள்ள போனோம்னா வெளியில வரவே நம்ம எஃபர்ட்ஸே வேணாம், அவங்களே வந்து தள்ளி விட்டுருவாங்க. அது எப்படி அப்படின்னா அந்த லெவலுக்கு அவங்க ஹார்ட் ஒர்க்கிங். அவ்வளோ தூரம் போவாங்க. நிறைய பேர் பூனே டு பாம்பே போறவங்க கூட இருக்காங்க. எதனால போறாங்க, எப்படி போறாங்க அப்படின்னா பஸ்ல போறது ஒண்டி இல்ல, அப்படி போயிட்டு ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும், ரைட்? அதனால அவங்க வந்து உடம்ப வந்து அப்படி பாடாப்படுத்துவாங்க. அப்படி இருக்கிறவன் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்வான். எதனாலன்னா அந்த வேலையோட மேல அந்த வேலை கொடுக்கிற. அதே மாதிரி தமஸ் குணத்துல இருக்கிறவன் என்ன ஆகும்னா, நான் சொன்னேன் இந்த மாதிரி மனித லோவர் பிளானட்ஸ் ஆர் அனிமல் லைஃப் இருக்கும்னு. இப்ப வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷன் என்னன்னா, சில மதங்களில் ஹியூமன் லைஃப் வந்துட்டோம்னா அனிமல் லைஃப் வராது அப்படின்னு ஏதோ கேரண்டி கொடுத்துருக்காங்க. யார் கேரண்டி கொடுத்தாங்கன்னு தெரியாதே தவிர அப்படி எங்கேயுமே ரூல் இல்ல. சாஸ்திரப்படி வாட் யூ டிசர்வ் இஸ் வாட் யூ கெட். இப்போ 10th ஸ்டாண்டர்ட் ஆனா நீ ஃபெயில் ஆயிட்டே இருந்தா 10th தான் இருப்ப, ஆனா நீ 9th போக மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்கு, இல்ல. ஆனா அந்த மாதிரி லைஃப் இங்க ஆபரேட் ஆகாது. ஹியூமன் லைஃப் வந்துட்டா ஹியூமன் லைஃப்லயே இருப்போம்ன்றது இல்ல, அனிமல் லைஃபுக்கு லோவர் ஆகும். சரி மாதாஜி, அனிமல் லைஃப் ஆனப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அனிமல் லைஃப் நான் சொன்னேன் கர்மா இல்ல, ஸோ எவல்யூஷனரி ப்ராசஸ் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு, அதான் நம்ம சொல்லுவோம் இல்ல பூச்சி இது. ஸோ பேசிக்கலி டக்கு டக்குன்னு லோவர் ஆனா டபக்குன்னு அனிமல்னா லோவஸ்ட் அனிமல் நான் சொல்லல. அவன் பண்ற பாவத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு லோவர் ஹியூமன் பீயிங் ஆகலாம், அதை விட லோவா ஏதாவது ஒரு அனிமல் ஆகலாம், ஒரு டைகர் ஆகலாம், லயன் ஆகலாம், பன்னி ஆகலாம். ரொம்ப மோட் ஆஃப் இக்னோரன்ஸ் ஜாஸ்தியானா பாம்பும் ஆவான் அப்படின்றது. அந்த லோ மோட் ஆஃப் தமஸ் எந்த லெவல்ல இருக்கோ அப்படின்றத வச்சு நம்ம ஆகும். இப்போ வந்து இப்போ இது ஒண்ணு நினைக்கணும், ஏன் ஹியூமன் லைஃப் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, மோட் ஆஃப் குட்னஸ் எடுத்து அசோசியேஷன் இருந்து சங்கா இருந்தா கிருஷ்ணா கான்சியஸ் ஆகும். நான் சொன்ன மோட் ஆஃப் பேஷன்ல 2 டாமினேட்டிங் குவாலிட்டி, சங்கா, திருஷ்டா. சங்கானா என்ன? Association with the devotees. இல்ல மோட் ஆஃப் பேஷன்ல அசோசியேஷன் வித் மோட் ஆஃப் பேஷன்ல குட்னஸ்ல ஓகே. Okay. நான் சாது சங்கானா தான் நீங்க டிவோட்டி. மோட் ஆஃப் பேஷன்ல என்ன சங்கா வில் மீன்? அதிகமான பற்று, அதிகமான ஆசை. தட் இஸ் திருஷ்டா. சங்கான்றது நீங்க சொல்றது ஆசைன்றது லாட் ஆஃப் அட்டாச்மெண்ட் சிஷ்டா. சங்கான்றது வந்து அசோசியேட்டிங் வித் வேர்ல்ட்லி பீப்பிள் இல்லாம இந்த மாதிரி இந்த ஆப்போசிட் ஜெண்டர்,
ரைட். பணம் சம்பாதிக்கணும்ன்றதால அந்த மாதிரி கோஷ்டிகளோட அண்ட் மெயின்லி ஆப்போசிட் ஜெண்டர் மேல ரொம்ப அட்ராக்ஷன் இருக்கும். மோட் ஆஃப் பேஷன்ல இருக்காங்க, வெரி பேஷனட் டைம் பண்ணுவாங்க. ஒர்க்ல வந்து இல்லாம ஈவன் வித் பர்சன் அவங்க பேசுறச்சே அவங்களுக்கு அவ்வளோ ஆசை இருக்கும், ரைட், வித் ஆப்போசிட் ஜெண்டர். சோ இதெல்லாம் நான் வந்து அதுக்குன்னு யாரோ மனைவின்னு நான் சொல்லல, அவங்க ஓன் மனைவி மேல கூட அட்ராக்ஷன் இருக்கும். அதுதான் மோட் ஆஃப் பேஷன். அதே மாதிரி அவங்க வந்து ஹியூமன் லைஃப் வந்து சீரியஸா இருந்தாங்கன்னா அவங்க சங்கா நீங்க சொன்னதை ஷிஃப்ட் பண்ணி சாது சங்காவை மாத்தி போயிடலாம். ஆசை வந்து திருஷ்டா பௌதிக ஆசையில இருந்து லௌலியம் தத்திர லௌலியம் ஆண்டவன் மேல வச்சு போயிடலாம், ரைட். இல்லைன்னா அவன் ஹியூமன் லைஃப் அவனுக்கு கேரண்டி இல்லை. அதனால இந்த இன்னொன்னு இருக்கு மோட் ஆஃப் பேஷன்ல வந்து காரிய, அதாவது காமிய கர்மா அப்படின்னு. காமிய கர்மா அப்படின்னா ஸ்கிரிப்சர் சொல்றது வச்சுதான். எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து உமா ஆர் லார்ட் சிவாவை கும்பிட்டீங்கன்னா அழகான கணவனும் மனைவியும் கொடுப்பாங்க. இதெல்லாம் காரிய கர்மா ஆக்டிவிட்டி. நீங்க வந்து குரு பயன் வரணும்னா நீங்க நவகிரகத்துக்கு வந்து பூஜை பண்ணணும். இந்த மாதிரி எல்லாம் தப்பான ஆக்டிவிட்டின்னு இல்லை, பட் தப்பு நம்ம செய்ய இப்போ கிருஷ்ணா அப்ப கான்சியஸ்னஸ் இல்லாம இதெல்லாம் வந்து பௌதிகத்துல நல்லா இருக்கணும்ன்றதுக்கோசரம் வாயிற சில ஆக்டிவிட்டி. இது சந்தோஷத்தை கொடுக்கும்னா ஆமா கொடுக்கும், ஆனா துக்கத்தையும் சேர்த்து கொடுக்கும். இட்ஸ் அ காம்பினேஷன். துக்கா அப்படின்னா தூவனா வருத்தம், கானா சந்தோஷம். இது ரெண்டுமே மாறி மாறி வரும் அப்படின்னு ராமானுஜாச்சாரி என்ன சொல்றாரு, இந்த ஃபேமிலியில இருக்கிறவங்க வந்து என்னன்னா அந்த பயன் நோக்கி செயல்களை செய்யறது அவங்களுக்கோசரம் தான் செய்வாங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா நான் எனக்கோசரம் வாழல, என் குழந்தைக்கோசரம் வாழ, அதுவும் நான் என்னோட குழந்தை அப்படின்றது நான் என்னோட எக்ஸ்பான்ஷனா நினைக்கிறேன். இப்போ நம்ம சொத்தெல்லாம் நம்ம குழந்தைக்கு எதுக்கு எழுதி வைக்கிறோம், நம்மளோட எக்ஸ்பான்ஷன்னால எழுதி வைக்கிறோம் அப்படின்றது தெரியும். ஒரே ஒரு செகண்ட் அங்கிள், ஐம் ஆல்ரெடி இன்னைக்கு கிளாஸ்ல வந்தாலும் மியூச்சுவல் சிக்ஸ் கால். தேங்க்ஸ். சோ ராமானுஜர் இப்படி சொல்றாரு. அதனால ரீங் பார்ன் இந்த ஃபேமிலி அவர் என்ன ஆகுதுன்னா ஆஸ்பிஷியஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்றதால என்ன ஆகுது, அவன் சொர்க்கத்துக்கு போறான். சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, மோட் ஆஃப் பேஷன்ல சொர்க்கம். அங்க போய் சோமரசம் எல்லாம் குடிப்பான். சோமரசம்ன்றது ட்ரக்கா இதெல்லாம் இல்லை, அது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஹெவன்லி பிரிவிலேஜ். அது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப வந்து மோட் ஆஃப் பேஷன்ல இருந்தாதான் சொர்க்கத்துக்கு அவன் போவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ குட்னஸா இருந்தா ஃபர்ஸ்ட் டாப் 4 லோகம் அங்க இருந்து போவான். அங்க இப்போ பேஷன்லயே நான் உங்களுக்கு சொன்னேன், காரிய கர்மா பண்ணி நல்லதா இருந்தா கொஞ்சம் பொண்ணா பண்ணா பித்ருலோகம், ரொம்ப புண்ணியம் பண்ணா ஸ்வர்கலோகம். ஸ்வர்கலோகம்ல போய் யாரை மீட் பண்ணுவோம்? இந்திரன் மாதாஜி. வெரி நைஸ். ஸ்வர்க லோகத்தின் ஹெட் வந்து இந்திரர் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம 16th ஸ்லோகா போலாம். ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேங்க மாதாஜி. படிங்க. கர்மண சுக்ருதஸ்யாஹு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் துக்கம் அஜ்ஞானம் தமசக பலம். புண்ணிய செயல்களின் விளைவுகளை தூய்மையானவை, அவை சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும், தமோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்தில் முடிவடைகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். இப்ப வந்து பயஸ் ஆக்ஷன் வந்து ரொம்ப பியூர் பார்க்கணும். அதாவது என்னன்னா ஹாப்பினஸ் இங்க நம்ம வந்து சொல்ற இந்த ஆக்ஷன், அதாவது நம்ம செய்யும் செயல்களை பத்தி பேசுது. இப்ப வந்து இறந்தப்புறம் எங்க போறோம்ன்றத 14th and 15th பார்த்தோம். செயல்கள் ஆக்ஷன்ஸ் லீட் டு வாட் டைப் ஆஃப் ஆக்ஷன்ஸ் பண்ணுவாங்க, லீட் டு, அதாவது நம்ம பண்ற செயல்கள்னால செயல்களுக்கு அப்புறம் இறந்தா எங்க போவோம்னு பார்த்தோம். அப்ப அவங்க செயல்கள் எப்படி இருக்கும்ன்றது பார்க்கணும் இல்லையா? அதனால பயஸ் குட்னஸ்ல வந்து இருக்கிறவங்க வந்து பயஸ் ஆக்ஷன்ஸ் பண்ணுவாங்க. அவங்க சந்தோஷமா இருக்கும். பிரம்மம்னா அந்த பிரம்மம் இல்ல, அவங்க வந்து மோகத்துல இருக்க மாட்டாங்க. இப்ப வந்து பேஷன்ல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து என்னன்னா டோட்டல் மிசரி தான். எப்பவுமே வந்து அவங்க பண்ற இது வந்து ஹாப்பினஸ் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா பேஷன்ல வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஹனிகோம், தேன் கூயலா என்ன சொல்லுவீங்க? தேன் கூடு. தேன் கூடுல போய் தேன் எடுக்கிறாங்கன்னா தேன் சந்தோஷம் இருக்கும், ஆனா அந்த தேனும் கொட்டும், ரைட் இல்ல மாதாஜி? அவங்க எல்லாம் ரொம்ப கேர் எடுப்பாங்க. அவங்க வந்து தேன் கொட்டாம தே வில் வேர் ஒன் ட்ரெஸ். அப்படியே ஸ்கின்ல எல்லாம் வந்து நான் பைட்டிங் லோஷன் எல்லாம் போடுறாங்கனாலும் அந்த லோஷனோட சைடு எஃபெக்ட் இருக்கும். ஒத்துக்கிறீங்களா? நான் வந்து ஒரு கெமிக்கல் தான் அந்த லோஷன், அதை நான் போடுறேன். இல்ல மத்தபடி நான் லோஷன் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். வேற பேக்னா அதுவும் ஈஸி இல்ல, அது அப்படியே நம்ம நம்மளுக்கு காத்து வராது. ஒரு பிளாஸ்டிக் கவர் மாதிரி ஒண்ணு அவ்வளவு திக்கா போடணும், ரைட்டு. இந்த மாதிரி ஒரு நெட் மாதிரி போட்டா தேல் அதுக்குள்ள உட்காந்து குத்தும்.
ரைட். தேனி ஈஸியான ஒரு செயல் இல்லை. அதனால வந்து நிறைய கஷ்டப்பட்டா கொஞ்சோண்டு லாபம் கிடைக்கும். மென்டல் ஹாப்பினஸ் கிடைக்கும் இல்ல, பட் மென்டல் பீஸ் கிடைக்காது. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, ரொம்ப 10 மாடி கட்டடம் 20 மாடி கட்டடம் எல்லாம் கட்டிடுவான். ஆனா அது கட்டுறதுக்குள்ள அவன் படுற கஷ்டம் இருக்கே, குயோ முயோன்னு படணும். அதுதான் பேஷன் அப்படின்னு. ஃபூலிஷ்னஸ் இக்னோரன்ஸ்ல என்ன ஆகுது அப்படின்னா, அவனுக்கு வந்து நாலேஜே இருக்காது. ரிசல்ட் வந்து டெஃபினட்டா கஷ்டம் ஒண்டி இல்லாம லோவர் அனிமல் ஸ்பீசிஸ் ஆர் அனிமல் ஸ்பீசிஸ் தான், லோவர் ஹியூமன் ஆர் அனிமல் ஸ்பீசிஸ். ஏன் அப்படின்னா, அவன் ஒரு மிருகத்தை கொலை பண்றான்னு வச்சுக்கோங்க. இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்ப் இருக்கு, நியூட்டன்ஸ் தேர்ட் லா, ஃபார் எவ்ரி ஆக்ஷன் தேர் இஸ் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் அப்படின்னு. யாராவது அப்படியே தமிழ்ல நியூட்டன் யாராவது படிச்சிருந்தீங்கன்னா தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிடுங்க, நியூட்டன் தேர்ட் லா. யாருமே தமிழ் மீடியம் இல்லையா நம்ம கிளாஸ்ல? செய்யற செயலுக்கு அது உண்டான எதிர்வினை ஒவ்வொரு வினைக்கும் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு அப்படி வினைக்கும் சொல்லுங்க. ஒரு எதிர்வினை எதிர்வினை வினைன்றது உண்டு. இல்ல, நியூட்டன் வந்து வினையெல்லாம் பேசல. அவர் சொல்றது வந்து செய்யும் செயலுக்கு ஒரு ஈக்குவலாகவும் செய்யற செயலுக்கு ஆப்போசிட் சமமாகவும் எதிர் செயல் ஆப்போசிட் உண்டு மத்தாச்சி. கவுண்டர் அப்படின்றது இருக்கு அப்படின்னு. இப்போ விஷ்ணு புராணத்துல நம்ம படிச்சோம், நமோ பிராமணிய தேவாய கோ பிராமணிய ஹிதாய ச ஜெகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நம. மாதாஜி எங்கேயோ கேள்விப்பட்டிருக்க மாதாஜி, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. லாங் லாங் அகோ இருக்கா கண்டிப்பா இல்லையா? மாதாஜி. எஸ் மாதாஜி, சொல்லுங்க. சோ ஏன் பிராமணர் அண்ட் கவ் ப்ரொடெக்ஷன் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட்? ஃபர்ஸ்ட் கேண்டோல நிறைய வரும், இதான் சாப்டர்ல வரும். ஸ்பெஷலி டுவர்ட்ஸ் எண்ட் எல்லாம் ரொம்ப 18th 19th சாப்டர் 17th 18th 19th எல்லாம் இது உண்டியதா டிஸ்கஷனா இருக்கும். எதுக்கோசம்? வேதம் ஃபாலோ பண்ணுவாங்க மாதாஜி பிராமணர்ஸ். வெரி மெயினா நைஸ். வேதம் பிராமணர்ஸ் வில் டீச் வேதம். பண்ணாதான் ஒரு வேதம் சொல்லி பிராமணர் கொடுத்தா என்ன நிலைமை. பண்ணுவேன்? வை என்ன ஷுட் ஐ லேர்ன் மாதாஜி? வேதா? வை என்னது ஷுட் ஐ லேர்ன் மாதாஜி? வேதா? வை வேதா? எதுக்கு நான் கத்துக்கிட்டு என்ன பண்ண போறேன் வேதா? அது இல்ல மத்தவங்க சொல்லுவாங்க மத்தாச்சி, இதெல்லாம் பிராமணர்களுக்கு செய்யக்கூடாது. அவங்க வேதத்துல மத்த பார்த்து வேதத்துல என்ன சொல்லிருக்கோ அதை ஃபாலோ பண்ணாதான் அவன் பிராமணன். அவன் பிராமணரா இருந்து வேதம் ஒண்டி சொல்லி கொடுக்காம நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும், நம்ம எப்படி ஃபாலோ பண்ணா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போக முடியும்ன்றத அவன் சொல்லி கொடுப்பான். அதனால இட் இஸ் யூஸ்ஃபுல். புரியுதுங்களா? வேதம் சொல்லி கொடுக்கறதா இருந்தா அவன் வந்து வெறும் விப்ரா, he will not be a பிராமணா. அவன் விப்ரானா கத்துக்கிட்டவன் அப்படின்னு. ஆனா அவன் வந்து ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இருக்கிறதால வேதங்கள் சொல்லி கொடுக்கறது ஒண்டி இல்லாம ஹவு டு வி லிவ் லைஃப் அப்படின்னு. லிவ் லைஃப்னா நான் நிறைய சம்பாதிக்கிறதுக்குன்னு இல்ல, ஸ்பிரிச்சுவல் லைஃப் எப்படி போகணும் அப்படின்னு. சரி, ஓகே, உங்களுக்கு ஃபுல் மார்க். அப்போ கவு எதுக்கு? கவு ப்ரொடெக்ஷன் யஜ்னத்துக்கு தேவையான பால் தயிரை தருது மத்தாச்சி, அதை அது மட்டும் இல்ல, பாதுகாக்கணும் அது மத்தாச்சி. தன்னலமற்ற சின்ன எல்லாருக்கும் சேவை குழந்தைகளுக்கும் செய்யறது. குழந்தைகளுக்கும் அது பால் கொடுக்குது மாதாஜி. சரி, குழந்தைக்கும் கொடுக்குது. அதனால சோ வாட்? இல்ல மத்தாச்சி, பகவானுக்காக பண்ண யஜ்ஞம் பண்றோம் இல்லைங்க மத்தாச்சி, அது வேண்டாம் வெரி எல்லா நைஸ். பொருட்களும் யக்னம் பண்றதுக்கு இட்ஸ் கிவிங் ஆல் பை ப்ராடக்ட். ஸோ அதனால இன்டைரக்ட்லி கவ் ஆர் டைரக்ட்லி கவ். இன்ஃபேக்ட் இன்டைரக்ட் இல்ல, டைரக்டா கொடுக்கறது. நெக்ஸ்ட், பிராமணர் ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன். கவும் வந்து அம்மா ஸ்தானத்துல பால் கொடுக்குது, ஓகே. யக்னத்துக்கு கொடுக்குது, அதுவும் ஓகே. அதுக்கப்புறம் கவு தனக்குன்னு ஒண்ணும் வச்சுக்கிறது இல்ல மாதாஜி, இன்னும் அடுத்தவங்களுக்காக வேண்டியே அது உழைக்குது, அதுக்காக தான். தனக்குன்னு வச்சுக்கிறதெல்லாம் இல்ல, அது தன்னுக்குன்னு வச்சுக்கிறதுக்கு நம்ம விடுறது இல்ல. நம்ம இருக்கிறது குழந்தை கூட அதோட அது கண்ணுக்குட்டி கூட வச்சா கூட கொடுக்கறது இல்ல, நம்ம தூக்கிடுறோம். அது வேற விஷயம். நீங்க வந்து எனக்கு வந்து கரெக்டா சொல்லணும்னா, கவு வந்து எதுக்கோசரம்னா இது வந்து பிரெயின் டிஷ்யூஸ் டெவலப் ஆகும். இப்ப வந்து காம்பினேஷன் பாருங்க, பிராமணர் வந்து ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் கொடுக்குறாங்க, கவு வந்து நம்மளோட மனத்தை அதுக்கு அலைன் பண்றது. அலைன்மெண்ட். அதனால we are able to go ahead. அதனால ரியல் அட்வான்ஸ்மெண்ட்ன்றது என்ன அப்படின்னா, பிராமணா அண்ட் கவ் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும், இதுதான் நினைக்கணும். இதுக்குதான் வந்து பரீட்சித் மகாராஜ் சொன்னாரு, கவ் அண்ட் பிராமணா அண்ட் லார்ட், அதாவது காட்லினஸ், இந்த மூணும் வர்ஷிப் பண்றவன் தான் கரெக்டானவன், இல்லைன்னா அவன் வந்து மனிதன்லயே வரமாட்டான் அப்படின்னு. அதனால ஸ்பிரிச்சுவல் நாலேஜை நெக்லெக்ட் பண்ணா இப்போ நடக்கிறது என்னன்னா, ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்ன்றது இல்ல, செகுலாரிசம் சொல்லிட்டு. நான் சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி, நான் வந்து ஒரு அபார்ட்மெண்ட்ல இருந்தேன், ஈரானந்தானி. அங்க வந்து ஒரு கோயில் கூட இருக்காது. உனக்கு அவ்வளவு பக்தி இருந்தா கோயில் கட்டு, மாஸ்கும் கட்டு, சர்ச்சும் கட்டு, தப்பே இல்லை. ஆனா செகுலார்ன்ற பேர்ல எதுவுமே வைக்கலன்னா அது எவ்வளவு ஸ்டூபிடா இருக்கு, ரைட்? அதனால இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சொல்யூஷன் என்ன? கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இருந்துச்சுன்னா எல்லா ரிஸ்க்ல இருந்து இட் வில் சேவ் த பீப்புள். இப்போ பயஸ் ஆக்ஷன் பத்தி பேசிட்டு இருக்கோம்.
அது பியோர்ன்றது தெரியும். அது வந்து மோட் ஆஃப் குட்னஸ், நம்ம நல்ல செயல்கள். இப்போ ஃபர்ஸ்ட் பிராமணர்கள்னா வேதங்கள்ன்றாங்க. ஸோ பயஸ் ஆக்டிவிட்டி பேசிக்லி நம்ம பிராமணரை கும்பிடுறது வேதங்களுக்கு வந்து இல்லை, ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு. பட் ஓவரால் பயஸ் ஆக்ஷன்ன்ற புனித காரியங்கள் பியோர் மோட் ஆஃப் குட்னஸ். ஆனா பேஷன்ல பண்றது துக்கத்தை கொடுக்கும். அதே மாதிரி இக்னோரன்ஸ்ல பண்றது முட்டாள்தனத்தை குடிக்கும். இப்போ வந்து என்ன ஆகுது, பக்தி வேதாந்த சுவாமி என்ன சொல்லியிருக்காரு, சாத்விக குணம் வந்து ரொம்ப பியோர்னால அதுக்கு கஷ்டமே இருக்காது. அதாவது இட் இஸ் ஹாப்பினஸ் வித்தவுட் மிசரி. ஆனா ரஜஸ் வந்து ஹாப்பினஸ் வித் மிசரி. ஓகே, இவ்வளோ மிசரி இவ்வளோண்டு ஹாப்பினஸ். சத்துவ குணத்துல டோட்டல் ஹாப்பினஸ் தான், மிசரின்றதே இருக்காது. ஆனா தமோ குணத்துல எல்லாமே தெரியாம பண்றாரு. இப்போ ஷீலா பிரபுபாத் ரொம்ப சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, குட்னஸ் ஆக்டிவிட்டின்றது வந்து பியூரா இருக்கு, ரைட்? இப்போ பாத்தீங்கன்னா இந்த மோகான்றது வந்து பியோர், மோகத்தை விட்டு அப்பாற்பட்டவர்கள் தான் இந்த நான் சொன்ன இந்த சேஜஸ்ன்றது, குருக்கள், ரைட்? இந்த சாதுக்கள் என்றெல்லாம் அந்த ஸ்டேஜ்ல இருக்காங்க. பக்தி வேதாந்த சுவாமி அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் என்ன சொல்றாருன்னா, பக்தி வினோத தாஸ் டாக்கூர் என்ன சொல்றாருன்னா, அந்த பியோர் சந்தோஷம் வந்து தமஸ் அண்ட் ரஜஸ் இல்லாம இருந்தா அந்த சோகம், இம்பியூரிட்டி, மோகம் எல்லாம் இல்லாம இருக்கும் அப்படின்னு. ராமானுஜாச்சாரியா என்ன சொல்றாரு, இந்த பயன், அதாவது இப்போ அதோட பலித்தம் என்ன, எல்லாத்துக்குமே பலித்தம் இருக்கும். என்ன ஆகும்னா, இப்போ சத்வ குணத்துல மறுபடியும் பிறவி எடுத்தா, ஃபர்ஸ்ட் வந்து இறந்தால் என்ன ஆகும் பார்த்தோம், ஆக்ஷன்னால என்ன ஆகுதுன்னு பாக்குறோம். என்னன்னா அவன் வந்து மறுபடியும் டிரான்ஸ்ஜெண்டலிஸ்ட் ஃபேமிலியில போய் பிறப்பான். இது ஏதோ ஒரு ஸ்லோகம் இருக்கு, ஞாபகம் இருக்கா? பகவத்கீதால படிச்சிருக்கோம் இது, இத பத்தி, இதுவும் ரஜஸ் பத்தியும். ஞாபகம் இருக்கா? ஒரு செகண்ட் கொடுக்கும். ஞானிகள் வந்து தங்களுடைய இத ஃபுல்லா முடிக்க முடியல, அதுல இருந்து கீழே வெரி நைஸ், வந்துட்டாங்கன்னா they are not lost, they will go to the higher. கரெக்ட். எந்த சாப்டர்? 7 மாதாஜி 4 6 ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ்ல வரும். 7 எல்லாம் பக்தி. பிராப்த புண்ணிய கிருத லோகான் உச்சித்வா சாஸ்வதா தமாக சுச்சிமான் ஸ்ரீமதாம் தேவயோயே யோகோ பிரஷ்டோ அபிஜாயதே. சுச்சிமான் ஸ்ரீமதாம், சுச்சிமான் பியோர் ஃபார்ம் வந்து ரீச் பண்ணுவாங்க. சத்வகுணத்தில் இருந்தா தே ஆர் மோர் பியோர்ன்றத பார்த்திருக்கோம், ரைட்? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரஜஸ பத்தி பார்க்க போறோம். எப்பவுமே அவசர பணம் பணம், அந்த பணம் பிக் பாக்கெட் ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான். நீங்க பாத்திருப்பீங்க, நிறைய ஹை லெவல் ஸ்டாண்டர்ட்ல வீடு பேலஸ்ன்னு இருக்கிறவன் லாஸ் ஆச்சுன்னா சூசைட் பண்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், அப்படின்றத பார்த்து நோட்டீஸ் பண்ணியிருக்கோம். பினான்சியலி நிறைய ட்ரபிள் இருக்கும் எல்லாமே. தானிஷிமான் கிளாஸ் லேபரர்ஸ் வந்து கஷ்டப்பட்டு படுவாங்க. நான் இப்பதான் சொன்னேன் உங்களுக்கு அந்த ட்ரெயின் போறது அப்படின்னு. அதனால எனக்கு இந்த ஹவுஸ் இருக்கு அது இருக்கு அப்படின்னு சொல்லுவானே தவிர ரியல் சந்தோஷம் இருக்காது. 10 ரூம் கட்டுவான், ஆனா மனைவி பசங்களோட ஒரு இடத்துல ஒரு மீல் கூட சாப்பிட மாட்டான். சோ இதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ஆஃப் ரஜஸ். இதுக்கு சம்பந்தம் ஏயா போறல. எப்பவுமே இது வந்து ரிச்னஸோட கம்பேர் பண்றோம், தப்பு. ரிச்சா இருந்தாலும் இதை பண்ணலாம் அப்படின்னு. இப்போ ரிசல்ட் ஆஃப் த ஆக்ஷன் வந்து லிட்டில் ஹாப்பினஸ், அபெண்டன்ஸ், கிரீஃப். அதாவது ராஜஸ்ல வந்து நிறைய பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் சந்தோஷம். நான் சொன்ன அந்த தேன் கூட்டு மாதிரி. அதனால இப்போ என்ன ஆகுது, பாபமும் புண்ணியமும் கிளப் ஆனது ரஜஸ்ன்னு சொல்றோம். அதனால மிக்ஸ்டா இருக்கும் சந்தோஷமும். இப்போ எவ்வளவு கஷ்டம் இருக்கும் ரஜஸ்ல அப்படின்னு நீங்க சொல்லுங்க. எதை வச்சு ரஜஸ்லயே கஷ்டம் இருக்கும் நான் சொல்லிட்டேன். எதை வச்சு? சிலருக்கு வந்து ரஜஸ்லயே கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், சிலருக்கு நிறைய இருக்கும். எதை வச்சு? வாட் இஸ் த பேசிஸ்? அவன் செய்யற கர்மாவை பொறுத்தது, அவன் செய்யற செயலை பொறுத்தது. கர்மான செயல், கர்மா கரெக்ட். அவனவன் செய்யும் பாவ கர்மாவை பொறுத்தது. செயலை செஞ்சதா எல்லாமே, அவன் செய்யற பாவத்தை வச்சு அவனோட கஷ்டங்கள் மாறும். இப்போ ரஜோகுணத்திலேயே இருக்கிறவன் ஒருத்தன் பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு, நான் சிம்பிளா சொல்றேன், எனக்கெல்லாம் ஆபீஸ்ல ஃபர்ஸ்ட் எல்லாம் போனோம்னா லீவ் கூட கிடைக்காது, ஒரே ஒரு சண்டே தான் இருக்கும், அவ்வளோ தூரத்துல ஆபீஸ் இருக்கும். ஆனா இப்போ எடுத்தீங்கன்னா என்னோட கசின் எல்லாம் அதே ஏஜ்ல ஆபீஸ் பக்கத்துலயே இருக்கும், 5 days a week தான், சந்தோஷமா இருப்பாங்க, ரைட்? அதே ரஜஸ்ல இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒருத்தங்க கஷ்டப்படுவாங்க, ஒருத்தங்க வந்து இன்னும் இருக்கும். சிலருக்கு வந்து இப்போ ரிவர்ஸ்லயும் சொல்லலாம், எனக்கு டக்குன்னு ப்ரொமோஷன் வந்துச்சு, மத்தவங்களுக்கு கிடைக்காம ஒரே இடத்துல இருக்காங்க. டிஃபரன்ஸ் புரியுதுங்களா? சோ அவங்க கணக்கை பொறுத்து இருக்குன்னு. சோ அதே ரஜஸ்லயே வந்து கூட காம்படிஷன். இப்ப ஃப்ரூட் ஆஃப் ரஜஸ் ராமானுஜாச்சாரியா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து பலிதம் வந்து இறக்கும் சமயத்துல என்ன ஆகும், மறுபடியும் சம்சாரத்தில் கொண்டு வந்து போகும். திரும்ப திரும்ப ஃபேமிலி அட்டாச்மெண்ட் இருந்துட்டே இருக்கும். ஏன்னா இப்ப வந்து ஃபேமிலி ரஜஸ்ல இருந்தீங்கன்னா
ரஜஸ்லயே தான் சுத்தி சுத்தி வரும், விஷயஸ் சைக்கிள் அப்படின்னு. ஏன்னா ரஜஸ்ல இருந்தா என்ன ஆகும்னா ஆசைகள் ஏறிக்கொண்டே இருக்கும், அதனால திரும்ப திரும்ப அதுலயே வரும். இப்போ தமஸ் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ ஓகே நெக்ஸ்ட் வந்து தமஸ்க்கு போறோம். இப்போ வந்து குட்னஸ்ல இருந்தா சாதுக்கள் நடுவுல பிறப்போம், நம்ம பேஷன்ல இருந்தா நம்ம வந்து என்ன ஆகும், மறுபடியும் மறுபடியும் ஃபேமிலி அட்டாச்மெண்ட்னால அங்கேயே பிறப்போம்னு. இப்போ தமஸ்னா அஜ்ஞானம் அப்படின்னு, ரைட்? இப்போ வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, விஞ்ஞானம் வேற அஜ்ஞானம் வேற. விஞ்ஞானம் வந்தது ப்ராக்டிக்கல் ரியலைசேஷன், அஜ்ஞானம்ன்றது நாலேஜ். அஜ்ஞானம்ன்றது நோ நாலேஜ், நோ ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். இவருக்கு வந்து நாலேஜே இல்லை, அதாவது மிசரி பிரசன்ட், அதுக்கப்புறமா மிசரி, ஆல்வேஸ் மிசரி. இது வந்து 18 சாப்டர்ல கிளியரா சொல்லுவாங்க, பிரசன்ட்லி சாரோ, லேட்டர் சாரோ, பிஃபோர் சாரோ. எக்ஸாம்பிள் ட்ரக் எடுக்கிறான், அவ்வளவு ஈஸியா ஒரு பிளட் டெஸ்ட்டுக்கு போனா எவ்வளவு அவஸ்தைப்படுறோம் நம்ம, பண்றோமா இல்ல? ஜாலியா எஸ் டாக்டர் ஒன் மோர் ஹேண்ட் ஐ வில் கிவ்னு சொல்றீங்களா? இல்ல மாதாஜி, கஷ்டமா இருக்குது. கரெக்டா? அது ட்ரக் எடுக்கிறவன் அதே மாதிரி குத்திக்கிட்டே இருப்பான் டெய்லி, ஒரு வேலையோ 3 வேலையோ, எனக்கு நம்பர் தெரியல. அவன் ட்ரக் எவ்வளவு எடுக்கிறானோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். எவ்வளவு கஷ்டம், பிரசன்ட்லயும் கஷ்டம், இறந்த அப்புறமும் அவன் வந்து லோவர் அனிமல் ஸ்பீஷீஸ், லோவர் ஹியூமன் ஸ்பீஷீஸ் அப்படின்னு போயிட்டே இருப்பான். அனிமல் லைஃப் வந்து எப்பவுமே மிசரபிள் அப்படின்னு. நம்ம சினிமால காட்டுற மாதிரி எங்க ஆண்டி சொன்னாங்க, உனக்கு தெரியுமா அவங்க பூனை யூஎஸ் பூனையா, பூனைக்கு எங்கேயாவது தெரியுமா யூஎஸ்ல இருக்கா இந்தியால இருக்கான்னு? அது கூட தெரியாது பூனைக்கு. என் பொண்ணு எப்ப பாரும் சொல்வா, பூனைக்கே கூட இருக்குக்கா காம்படிஷனு, வெள்ளை பூனைனா அந்த மத்த பூனைக்கு பிடிக்காது, அசிங்கமா. ஆனா அட்ட சாமியே, நம்ம எல்லாம் வெள்ளை வெள்ளைன்னு அலையிறோம், ஆனா பூனைக்கு வெள்ளையா இருந்தா மத்த பூனை வந்து ஐயோ பாவமே இது வெள்ளை ஆயிடுச்சே அப்படின்னு ஒரு மாதிரி பாக்குமா. பூனை கூட இந்த மாதிரி கலர் எல்லாம் இருக்குன்றது நம்மளுக்கு இப்போ தான் தெரியுது பாருங்க. ஆனா நம்ம வெள்ளை பூனைன்னா ஐயோ எவ்வளவு அழகுன்றோம், ஆனா அந்த மத்த பூனைகளுக்கு சீ இது வெள்ளை பூனே அப்படின்னு நினைக்குதான். சோ அந்த மாதிரி ஒண்டி இல்லாம அனிமல்ஸ்க்கு வந்து மாயா, அது புரியாது, ஏன்னா அது மாயத்துல இருக்கு. ஆனா பயம்ன்றது உண்டி நிறைய இருக்கும், அதனால ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன். இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி வந்து நம்ம ஸ்லாட்டரிங் ஆஃப் அனிமல்னா நம்ம பண்ற கர்மம் திரும்ப வரும். நம்ம ஒரு அனிமலை கொலை பண்ணோம்னா ஞாபகம் வச்சுக்கணும், இது வந்து அனிமலும் சைல்ட் ஆஃப் காடு, அதுக்கும் மறுபடியும் ஹியூமன் லைஃப் வரும். ஏன்னா அது நெக்ஸ்ட் சக்சஷன்ல வந்துட்டு இருக்கு, வந்து நம்மள கோய், அதுதான் மாம்சம். மாம்சம்னா என்ன அர்த்தம்? யாராவது மாம்சம்னா அர்த்தம் என்ன சொல்லுங்க? ஏன்னா மறுபடியும் அனிமல் வரும், இட் கில்லஸ், அதான் லா ஆஃப் நேச்சர். ஏன்னா எல்லாமே ஆண்டவனோட இதனால ஸ்லாட்டர் ஹவுசஸ் ஒர்க் ஆகாது. ஆனா மாம்சம் என்ன அர்த்தம்? என்ன கொல்லக்கூடியதுன்னு அர்த்தமா மாதாஜி? இல்ல நான் உன்னை கொல்றேன், நீ என்னை கொல்லு அப்படின்ற ஓ அர்த்தம். சரி. பர்மிஷன் கொடுக்குறீங்க நீங்க, பவர் ஆஃப் அட்டார்னி கொடுப்பீங்க இல்லையா? நான் ஊருக்கு போறேன், என் குழந்தை வந்து இந்த ரெண்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கலாம், ஆர் வாட் எவர் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு கொடுக்குற மாதிரி நீங்க வந்து பர்மிஷன் கொடுக்குறீங்க. மாம்சம், நான் உன்னை சாப்பிடுறேன், நீ என்னைய சாப்பிடலாம் அப்படின்னு தெரியாம நம்ம பேசிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? சோ நிறைய விஷயங்கள் தெரியாம தான் நம்ம பண்றோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கவ் வந்து என்ன, அதுல வந்து கில்லிங் ஆஃப் கவ் சொல்லவே வேணாம். அம்மாவை கொலை பண்றது, பிராமணரை கொலை பண்றது என்னமோ அதே மாதிரிதான் இதுவும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன், பிராமணா ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் கொடுக்குறவர், கவு வந்து மோஸ்ட் வேல்யூபிள் பிரெயின் டிஷ்யூ, ரெண்டுமே ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய ஒண்ணு. முன்னெல்லாம் வந்து கவ்வை கில் பண்ணா, ஒரு சின்ன குழந்தைய எடுத்துன்னு போய் கொலை பண்ணா என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு டெத் பெனால்டி. அதேதான் கவுக்கும், ஏன்னா ரெண்டுமே இன்னசென்ட்ல வரும் அப்படின்னு. இப்போ வந்து ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் வந்து நெக்லெக்ட் பண்ணி கவ்வையும் நெக்லெக்ட் பண்றதால இப்போ இருக்கிற பிரசன்ட் சிவிலைசேஷன் என்ன ஆகுதுன்னா ரஜோ அண்ட் தமஸ்ல காம்படிஷன்ல போயிட்டே இருக்கு. அதனால வந்து இப்போ வந்து இட்ஸ் எ காட்லெஸ் சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்றாங்க, இந்த நேம் ஆஃப் செகுலாரிட்டி. அதனால எல்லாருமே வந்து கிருஷ்ணா கான்சியஸ் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்றோம். இப்போ மத்வா எப்படி எடுத்தீங்கன்னா, நான் உங்களுக்கு சொன்ன துக்கத்தோட அர்த்தம், தூவனா வலி, கானா சந்தோஷம் அப்படின்னு. ரஜஸ் வந்து ரொம்ப வலி கொஞ்சோண்டு, தெர் இஸ் நோ பெயின் வித்தவுட், தெர் இஸ் நோ கெயின் வித்தவுட் பெயின். இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட்ஸ் கேட்டிருப்பீங்களா? நோ பெயின் நோ கெயின், மேனேஜ்மெண்ட் வெர்ஷன்ஸ் இதெல்லாம். ஸோ மேனேஜ்மெண்ட் டாக்கர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா முக்கால்வாசி பேஷன் ரஜோகுணத்துல இருப்பாங்க. அதனால வந்து என்னன்னா அவங்க வந்து போத் ஹாப்பி அண்ட் அன்ஹாப்பில இருப்பாங்க. அன்ஹாப்பினஸ் வந்து என்னன்னா பண்ற செயல்னால கஷ்டங்கள் எல்லாமே எடுத்துக்கோங்க. இப்ப மேல இருந்து பெஞ்சி ஜம்பிங்னு குதிப்பாங்க, குதிக்கிறதுல ஒரு 2 நிமிஷம் சந்தோஷம் இருக்கும். ஆனா அந்த பேக்கை மாட்டணும், அங்க போறச்சே நம்ம பிபியை பாத்தீங்கன்னா பிபி அங்கேயே செத்து போயிடுவோம். அச்சா மேல இருந்து, ஆனா அந்த ஒரு செகண்ட் குதிக்கிறதுல அப்படின்னு அந்த என்ற ஒரு சந்தோஷத்துக்கு இவ்வளவு அவஸ்தைப்படணும். அந்த பேக் நம்ம தலையிலுக்கு அந்த பேக் கட் ஆயிடுச்சுன்னா காலிதான், உயிரும் போகலாம், இல்ல அராகுராவா நிக்கலாம், ரைட்? இதெல்லாம் வந்து ஜென்ரலாவே நடக்கிறது. அதனால ஜாய் இல்லாம எக்ஸ்டென்சிவ் பெயின் வந்து ரஜஸ்ல இருக்குன்றது. இப்போ வந்து தமஸ்லயும் அதான், ஆனா வெறும் பெயின் தான், ஜாயே இருக்காது. சந்தோஷத்துக்கு ஸ்கோப் இல்ல, ஆசைகளுக்கும் ஸ்கோப் இல்ல, அவங்க ஒரு மாதிரியான அடிமைத்தனத்தில் தான் இருப்பாங்க.
தமஸ் வந்து கண்டினியூஸ் பெயின்ல அவங்களே லீட் பண்ணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நம்ம 17th படிக்கலாம் அது. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 17. படிங்க மாதாஜி. सत्त्वात् ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसो भवतो ज्ञाனம் एव च. சத்துவ குணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது. ரஜோ குணத்திலிருந்து பேராசை விருத்தியாகிறது. மேலும் தமோ குணத்திலிருந்தோ முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் விருத்தியாகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரைட். ஸோ பேசிக்கலி லோப, பிரமாத, மோகா, ப்ரோகாஸ்டினேஷன் ரொம்பமான ஒரு குவாலிட்டி என்ன அப்படின்னா, தமோ குணத்தில் பாத்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணிட்டே இருப்பாங்க. நாளைக்கு பண்றாரு. குளிக்கிறது கூட ஐ டேக் பாத் லேட்டர், அப்புறமா குளிக்கிறாங்க. இப்போ நான் குளிக்கலன்னா அனிமல் எல்லாம் குளிக்குதா, இந்த மாதிரிலாம் ரொம்ப டெக்னிக்கல் ஆன்சர்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. குட்னஸ் வந்து நம்ம பார்த்தோம். மோட் ஆஃப் குட்னஸ்ல கிருஷ்ணா கான்சியஸ் என்ன ஆகுன்னா டெவலப் பண்ணா அவங்க வந்து என்ன செயல்கள் இருக்கோ அதை ஆஸ் இட் இஸ் பாக்குறது தான் மோட் ஆஃப் குட்னஸ் அப்படின்னு. இப்போ எப்படின்றத கொஞ்சம் ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்போ வந்து குட்னஸ்ல வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ ஜென்ரலா ஸ்ரீலா பிரபுபாத் என்ன சொல்றாங்கன்னா, மாடர்ன் சிவிலைசேஷன் வந்து குட்னஸ்க்கு செட்டே ஆகாது. ஃபுல் ஆஃப் பேஷன் அண்ட் இக்னோரன்ஸ் தான். அதனால குட்னஸ்ன்றது வந்து இல்லாத ஒரு சிவிலைசேஷன் தான் மோட் ஆஃப் இது. ஏன்னா இப்போ மோட் ஆஃப் குட்னஸ் வந்து எப்படி வர முடியும், இவங்க இப்போ வந்து 2 இருக்காங்க, மோட் ஆஃப் பேஷன், மோட் ஆஃப் இக்னோரன்ஸ். இவங்க மோட் ஆஃப் பேஷன்ல இருக்கிறவங்க எப்படி குட்னஸ்க்கு வர முடியும்னா கிருஷ்ணா கான்சியஸ் சொசைட்டி டெவலப் பண்ணா வரும். மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கிறவங்க சோபர், சாந்தமான நிலையில இருப்பாங்க, ஃபுல் நாலேஜ் இருக்கும், சந்தோஷமும் ப்ராஸ்பெரிட்டியும் இருக்கும். நம்ம பார்த்துக்கோம், நாலேஜ் அண்ட் ஹாப்பினஸ் இருக்கும். நிறைய பேர் இல்ல மாதாஜி, நான் ஒரு 10 பேரை தான் சொல்லி கொடுக்க முடியுதுன்னாலும் தப்பே இல்லை. ஸ்மால் பர்சன்டேஜ் ஆஃப் பாப்புலேஷன் கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்தாலும் ப்ளீஸ் இருக்கும். ஒரு நாட்டுக்கு ஒருத்த நல்லவனா இருந்தா அந்த நாடு, ஒரு வில்லேஜுக்கு சொல்லுவாங்க இல்லையா, அது தமிழ்ல என்ன ப்ராப்ளம் மாதாஜி? ஒரு நாங்க பானைக்கு ஒரு பேங்க் சோறு போடுறது. ஒரு பானைக்கு ஒரு சோறுன்ற மாதிரி மொத்த ஆள்களுக்கு ஒருத்த ஒண்டி நல்லவனா இருந்தா கூட ஸ்டில் ஓகே. அதே மாதிரி ஒரு மணி cannot பை ஹாப்பினஸ், இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மணி cannot பை பட் கிரெடிட் கார்டு கேன் அப்படின்னு நாங்க கிண்டலா பேங்க்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவோம். ஓகே, பேசிக்கலி பண்ற ஒரு முட்டாள்தனத்துக்கு ஒரு அப்ரூவல் வச்சுக்கோங்க. ஆனா உண்மையா பார்த்தா மணி பைசா கொடுத்து சந்தோஷம் நான் கொடுக்குறேன், மத்தது 100 ரூபாய் நான் கொடுக்குறேன், எனக்கு கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் சந்தோஷத்தை வாங்கி கொடுங்கன்னா முடியாது. நீங்க மின்னி போனா ஒரு ஜூஸை வாங்கி கொடுத்து நீங்க குடிச்சீங்கன்னா நீங்க நிம்மதியா ஃபீல் பண்ணுவீங்கன்னு நீங்க சொல்வீங்க. ஆனா சந்தோஷத்தை வாங்கி கொடுக்க முடியாது. அதனால மோட் ஆஃப் குட்னஸ் வந்து எப்படி அச்சீவ் பண்ண முடியும் இவங்கன்னா, ஒன்லி த்ரூ கிருஷ்ணா கான்சியஸ். எதுக்கு நான் சொல்றேன்னா, நாங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பிறந்துட்டோமே, நாங்கெல்லாம் இந்த நிலைமையில இருக்கோமேனா நீங்க வரி பண்ணிக்க வேணாம். எந்த நிலைமையில இருந்தாலும் மோட் ஆஃப் குட்னஸ்க்கு போறதுக்கு கிருஷ்ணா கான்சியஸை பிடிச்சா அவரே கூட்டிட்டு போயிடுவார். அப்கோர்ஸ் சுத்த சத்துவம், பட் ஒரு ஸ்டேஜா ஆகும். இப்போ மோட் ஆஃப் பேஷன் பொறுத்தீங்கன்னா பேராசை, பேராசைக்கு அளவே இல்லாத பேராசை, சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல, அட் த சேம் டைம் பைசாவும் இல்லை. சந்தோஷப்படுறதுக்கு சோர்ஸும் குறைச்சலா இருக்கும். மென்டலி அவங்க எப்பவுமே அன்ஹாப்பியா இருப்பாங்க. ஏன்னா எப்பவுமே பிளானிங். இப்போ நம்ம புக்கு பத்தா இருந்தா கூட இது பண்ணலாமே அது பண்ணலாமே, நீங்க நான் சொல்ற வேலை இல்ல. இப்போ ஆண்டவனுக்கு நான் பிரசாதம் பண்ணுமே பூஜை பண்ணேன்றது இல்ல, ஓவராலே அவங்க இருப்பாங்க. அவங்க வந்து ப்ரொஃபஷனல் ஆக்குபேஷன் எல்லாமே வந்து பிரச்சனையில இருக்கும். நிறைய பிளான்ஸ் போட்டுட்டே இருப்பான். ரைட், பைசா எப்படி சம்பாதிக்கணும்ன்றதே தான் இவங்களுக்கு வந்து பிளான் வந்து மாறிட்டே இருக்கும். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா மோட் ஆஃப் பேஷன் சங்கா சொன்னேன். சங்கா வந்து ஒரு பர்டிகுலர் ஏஜ்ல இருக்கும். என்ன ஏஜ்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு 16 இயர்ஸ் to 26, 27 வரைக்கும் பாத்தீங்கன்னா அழகா ஒரு பொண்ணு போனாங்கன்னா அவளையே தான் பார்ப்பாங்க. சேம் வித் பையன் கூட, அழகா ஒரு பையன் போனா பொண்ணும் அவளையே தான் பார்ப்பான். ஆனா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுதான் சங்கான்னு நான் சொன்னேன். திருஷ்டா அப்படின்றது என்ன குறிக்கிறது அப்படின்னீங்கன்னா, ஆசை வந்து அன்கண்ட்ரோல்டா போயிட்டே இருக்கும். அளவே இல்லை ஆசை. ஆசை வந்து என்ன என்ன சொல்றதுன்னா, மோகன்தாஸ் பிரபு போஸ்ட் பண்ணுவார் அட்டெண்டன்ஸ் கொஞ்சம். ஆசை கரெக்ட், லோபம் அப்படின்னு சொன்னேன். அந்த லோபம் போயிட்டே இருக்கும், அதுதான் அவங்களோட நிலைமை. சோ அவங்க வந்து என்ன சொன்ன, நம்ம மோட் ஆஃப் பேஷன் பொறுத்த வரைக்கும் அளவே இல்லாம அவங்களுக்கு வந்து போய்கொண்டே இருக்குமன்றதா அவங்களோட பிரச்சனை. ஏன் அப்படின்றது வந்து அவங்க அந்த ஸ்ட்ரீம் ஆஃப் மைண்ட்ல இருப்பாங்க, சந்தோஷமே இருக்காது, அவங்க அசந்திருப்தியிலேயே இருப்பாங்க அப்படின்னு. சோ அதான் நான் சொன்னேன், சங்கான்றது யங்கர் ஏஜ்ல, திருஷ்டான்றது வந்து லேட்டர் பார்ட் ஆஃப் த ஏஜ்ல வந்துட்டே இருக்கும். மோட் ஆஃப் இக்னரன்ஸ்ல என்னன்னா மொத்தமே வந்து அனிமல்ஸ் மாதிரி, அவங்களால கிளியரா பார்க்க முடியாது. அவங்களால வந்து
அனிமலை கொலை பண்ணா அவங்க வந்து திரும்ப வந்து அதே அனிமலால சாக போறாங்க. சொன்னேன் இல்லையா? மாம்சம் தெரியாது அவங்களுக்கு. ஹைலி ரெஸ்பான்சிபிள். எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ல தான் இருப்பாங்க. எப்பவுமே குடிக்கிறது, சாராயம். சரி மாதாஜி அவன் அப்படியெல்லாம் இல்ல மாதாஜி, வெறும் படுத்துட்டு தூங்கிட்டே இருக்கான். அதுவும் இக்னோரன்ஸ் தான். மூணுமே இக்னோரன்ஸ் தான். அதாவது அங்க ஹாப்பினஸ் அண்ட் நாலேஜ் சொன்னோம் குட்னஸ்ல. சங்கா அண்ட் த்ரிஷ்டா வந்து பேஷன்ல. இக்னோரன்ஸ்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே தூக்கம், ரைட்? அதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ப்ரோகாஸ்டினேஷன், இதெல்லாம் அந்த ஹேபிட், ரைட்? ஆலோசனை பண்ணிட்டே இருக்கிறது, ஆலோசனை டிலே பண்ணிட்டு இருக்கிறது. ஐ மீன் இப்போ குட்னஸ் வந்து நான் சொன்னது கிருஷ்ணா கான்சியஸ் மூலமா தான் வர முடியும் அப்படின்னு. இப்போ வேரியஸ் குணங்கள் எல்லாம் சொல்லிட்டோம் இல்லையா? இதோட காரணம் என்ன? இதான் இவர் கேட்கிறாரு. பக்தி வினோத டாக்கூர் என்ன சொல்றாருன்னா, இதோட காரணம் என்னன்னு அவர் அட்வைஸ் பண்றாரு. என்னன்னா, ஹாப்பினஸ் எதனால வருது சத்வ குணத்துல இருக்கிறவங்களுக்கு? ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய நாலேஜ் இருக்கு, அதனால ஹாப்பினஸ் இருக்கு. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பாதிச்சா கம்ஃபர்டபுளா இருக்கணும் அப்படின்றதே நாலேஜ் தான். கோயிலுக்கு போனா நிம்மதியா இருப்போன்றதும் நாலேஜ் தான். பகவத்கீதா படிச்சா லாபம்ன்றது நாலேஜ் தான். இதெல்லாம் இருக்கிறதால அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. இப்போ ரஜஸ்க்கு என்னன்னா ஆசை, லௌல்யம், தத்திர லௌல்யம், ஆண்டவன் மேல இல்ல, எல்லாத்துக்கு மேலயும். அதனால அவனுக்கு வந்து பேராசை, அந்த நான் இப்பதான் சொன்னேன், திருஷ்டா இல்ல சங்கா ரெண்டுத்துல இருக்கிறதால நிறைய சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்ல பண்ணுவான். சின்ன வயசுல பெண்ணு பையன், பெண்ணனா பையனுக்கு பெண்ணு, பெண்ணுக்கு பையன், ஓகே. வயதானதுக்கு அப்புறம் பணம், மணி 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 இஸ் ஹனி அப்படின்ற கான்செப்ட்ல போவான். அதனால பர்மனன்ட்லி அவனுக்கு பிரச்சனை தான் வரும். தமஸ்ன்றவனுக்கு 3 நடக்கும். இன்அட்டென்ஷன், இல்யூஷன், இக்னோரன்ஸ். அவித்யா, மோகா, லோபா. லோபா வந்து மெயின்லி ரஜஸ்ல இருக்கும். இது வந்து எதுவுமே இருக்காது. கிளாசிக்கா மொபைல் நோண்டிட்டே 24 மணி நேரம் கேமு, குளிக்காம பண்றது, அதே மொபைல்ல ரோட்ல போய் எங்கேயாவது போய் மோதுவான், ரைட்? அவன் டோட்டல் அன்கான்சியஸ் ஆர் சாரோ ஸ்டேட்ல இருக்கிறான் அப்படின்றது. இப்போ வந்து என்னன்னா, இந்த மோட்ஸ் வந்து ஹையர், மிடில், லோவர் டெஸ்டினேஷன்ல போய் சேர்க்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது கிளியரா புரிஞ்சுச்சா இது வரைக்கும்? இந்த ஹிப்பிஸ் எல்லாம் தமோ குணத்துல இருந்தவங்க எல்லாம் நம்ம பிரபுபாதர் தானே கிருஷ்ண உணர்வு கொடுத்து அவங்களெல்லாம் மாத்தி சத்துவ குணம் கொடுந்தார் மாதாஜி. கண்டிப்பா முடியும். பிரபுபாத் கரெக்ட். ஹிப்பீஸ் எல்லாம் ஹாப்பிஸ் ஆக்கினார். நம்மளாம் ஹிப்பி வந்து, ரைட்? அவரோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். அந்த மாதிரி நம்மளால பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் அவர் வந்து உத்தமாதிகாரி, ஆனா மத்தியம அதிகாரி லெவல்ல இறங்கி வந்து அவர் செயல்படுத்தினார். நீங்க ஒரு பியூட்டிஃபுல் இது சொல்லணும். அவர் வந்து சவுத் ஆப்பிரிக்கால வந்து என்ன சொன்னாருன்னா, கிருஷ்ணர் சிலை ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு. எந்த கலர் வேணா கிருஷ்ணர் இருக்கலாம்னு. சவுத் ஆப்பிரிக்கால அவர் ஸ்பெசிபிக்கா இன்சிஸ்ட் பண்ணாரு, இந்த கலர்ல தான் கிருஷ்ணர் இருக்கணும்னு. அது என்ன கலர்? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இஸ்கான் சென்னையில வந்து ஒயிட் கலர் கிருஷ்ணர், மங்களூர்லயும் ஒயிட் கலர் கிருஷ்ணர், விருந்தாவன்ல கருப்பு, இப்போ மாயாப்பூர்ல கருப்பு, ரைட்? இப்போ வந்து ஆமா கிருஷ்ணர். இப்போ வந்து ஆப்பிரிக்கால அவர் ஸ்பெசிபிக்கா சொன்னார் இப்படி இருக்கணும் அப்படின்னு. எப்படி கருப்பா மாதாஜி? எக்ஸலென்ட், கருப்பா இருக்கணும். அப்பதான் நம்ம ஆள் கிருஷ்ணா அப்படின்னு நினைப்பாங்களாம். நீங்க சொல்வீங்க என்ன மாதாஜி இப்படி சொல்றாங்கன்னா, அவரு வெள்ளையா இருந்தாலும் கருப்பா இருந்தாலும் நம்ம கலர் இருந்தாலும் நம்ம ஆள் நம்ம நினைக்கிறது இல்லை. அதனால நம்ம இங்க உட்காந்துருக்கோம். இந்தியால பேசுற ஐ நோ அபவுட் கிருஷ்ணா, ஹி வில் டு வாட் எவர் ஐ ஆஸ்க். நான் என்ன சொல்றேனோ செய்வான் கிருஷ்ணா. ஏன்னா நம்ம வீட்டு வேலைக்காரன் பாருங்க. அப்படிதான் நம்ம எண்ணம். நம்ம ஐயோ மாதாஜி அச்சோ இப்படி சொல்றீங்களேன்னு சொல்லலாம் தவிர, அவர் அப்படிதான் நம்ம எண்ணம். நம்மளுக்கு எல்லாம் வந்து இந்த இதுதான் ப்ராப்ளம், ரைட்? இப்போ வந்து டெஸ்டினேஷன் பார்க்கலாம். 18 ஸ்லோகா. ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்யே திஷ்டந்தி ராஜசா ஜகன்யா குணவிருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசாஹ. ஜகன்யா குணவிருத்தி ஸ்தா. சோ என்னன்னா, ஊர்த்வ கச்சந்தி சத்வஸ்தா. ஆனா ஊர்துவம்னா மேல, ஊர்துவ மூலம் படிச்சிருக்கோம். 15.5 படிக்கல, இனிமே படிப்போம். மத்திய திஷ்டந்தி ராஜசா, ராஜகுணமா மத்தியத்துல இருப்பாங்க. இப்போ வந்து கச்சந்தி தமசா, அதுவும் அப்ப என்ன ஆகும் தமஸ்க்கு அப்படின்றத அடுத்தது பார்க்க போறோம். குட்னஸ்ல இருந்துவாங்க அப்பர் பிளானட். நான் ஆல்ரெடி சொன்னேன், மகர்லோகம், தபலோகம், சத்யல், பிரம்மலோகம், தத்துவலோகம் எல்லாம் டாப் 4 பிளானட்ஸ் அவங்க ஆக்குபை பண்ணிடுவாங்க. எர்த் எல்லாம் நம்ம தான் பாஷன், நம்மளோட ஏரியா, ஓகே. இப்போ இக்னோரன்ஸ்ல இருக்கிறவங்க வந்து கீழே லோக்கம் போவாங்க. அப்ப இங்க இருக்கிறவங்க இக்னோரன்ஸ்ல இருக்காங்க, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் போவாங்க டெஸ்டினேஷன். சோ விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாக்கூர் என்ன சொல்றாங்கன்னா, சத்வகுணத்துல இருக்கிறவங்க மேல போற மாதிரி ரஜஸ் குணங்கள் இருக்கிறவங்க மனிதர்களா இங்க இருப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து நரகத்துக்கு போவாங்க, டிஃப்ரெண்ட் டெஸ்டினேஷன்ஸ். மத்தது அப்போ டைரக்டா நரகத்துக்கு போயிட்டு வந்து நான் மறுபடியும் நேரா சத்தியலோகம் போக முடியாது.
ஏன்னா நரகத்துக்கு போயிட்டு வந்தா அது ஒண்டி அனுபவிச்சிட்டோன்னு இல்ல, உடம்பு வந்து அதுதான் சூட் ஆகும். ஏன்னா சத்துவ குணத்துல இருக்கிறவனு கிட்ட போய் நரகத்துல இருக்கிறவனுக்கு வந்து சரியாயிட்டானா இல்ல, நரகத்துல பனிஷ்மெண்ட் தான். அண்ணா இப்போ சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், ஜெயிலுக்கு போயிட்டான் தப்பு பண்றதுக்கு, திருடினத்துக்கு. அவன் திருடினத்துக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வெளில வந்த அப்புறம் அவன் திருடின சாமானெல்லாம் கொடுத்து அனுப்புவாங்களா இல்ல கெட் அவுட் அனுப்புவாங்களா? நெட்டோன்பாங்க, அப்படிதான் அவங்க போட்டு திருட சாமான் எங்கேயும் கொடுப்பாங்க. சரி ஓகே மாதாஜி, திருடின சாமான் கொடுக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு 10% கொடுக்கலாம்ல அதுல. ஒண்ணும் கொடுக்க மாட்டாங்க. அது திருட சாமான் யாருக்கு உரியதோ அவளுக்கு சேர்த்துருவாங்க. எக்ஸலண்ட். ஒருவேளை சேர்க்கவே முடியல அப்பனா அட்லீஸ்ட் அப்பமாவது ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அவனுக்கு? எதை சேர்க்கதான் முடியலையா, அவனாவது கஷ்டப்பட்டு திருடி இருக்கான். இல்ல அந்த ஜெயில அவன் நல்ல விதமா நடந்திருந்தா அவனுக்கு வேணா ஏதோ சம் டிஸ்கவுண்ட் கொடுத்து வெளியில அனுப்புவாங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த சொத்து அதேதான். பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துட்டு வெளில வரச்சே அவனுக்கு போனஸ் எல்லாம் கிடைக்காது, அவன் திருடி கஷ்டப்பட்டதெல்லாம் கிடைக்காது. அதே மாதிரி நரகத்துக்கு போயிட்டு வெளில வந்தா நிறைய பேர் கேட்கிற கேள்வி இது, நரகத்துல போய் தான் கஷ்டப்பட்டானே அவனுக்கு ஏன் ஹியூமன் லைஃப் அவன் கொடுப்பான், சொத்து கொடுக்க மாட்டான் இல்ல. அதே மாதிரி ஹியூமன் லைஃபும் கிடைக்காது அவனுக்கு வந்து அவன் பண்ண பாவத்துக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். அப்படி ஹியூமன் லைஃப் கிடைச்சாலும் இட் வில் பி லோவஸ்ட் ஹியூமன் லைஃப் கிடைக்கும். அதனால ஸ்ரீல பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா, மோட் ஆஃப் குட்னஸ் பண்றதால நிறைய டாப் மோஸ்ட் பிளானட்ஸ்க்கு வர்றாங்க. ஹையஸ்ட் வந்து பிரம்மலோகம் ஆர் சத்தியலோகம் அப்படின்னு சொல்றோம். பேஷன்ல இருக்கிறதாலதான் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ரிச் ஆளா பிறப்பாங்க அப்படின்னு. பேஷன்ல இருந்தா ரொம்ப பேஷன்ல இருந்தா பைத்தியக்காரன் கூட ஆயிடுவான். இப்போ ஸ்ரீலா பிரபுபாத் சொன்னானா, ஐயோ சஃபரிங் அப்படின்னு. அவன் தண்ணியில ஒருத்தன் வந்து காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் என்ன மாதிரி யாரோ ஒரு ஆசாமி சர்ஃபிங்னு ஒண்ணு இருக்கு, ஞாபகம் இருக்கா? அந்த ஒரு கட்டை மாதிரி இருக்கும், அதுல போவாங்க, ஆமா. போட் மாதிரி. பக்கத்துல இருக்கிற சொன்னாரு, பிரபுபாத் அது நாட் சஃபரிங், இட்ஸ் கால்ட் சர்ஃபிங் அப்படின்னு. நோ இஸ் சஃபரிங். ஏன்னா அடுத்த ஜென்மத்துல இவ்வளவு ஏன்னா அவங்க போறச்சே பார்த்தாங்க, வறட்சியும் பார்த்திருக்காங்க. இவ்வளவு மணி நேரம் இருந்தா அவன் என்ன ஆவான், அவன் வந்து அடுத்த ஜென்மத்துல அவன் வந்து மீனாவோ ஏதோ ஒரு தண்ணியில இருக்கிறவனாதான் ஆக போனோம் அப்படின்னு. ஒருத்தன் வந்து ஃபோர்ஸ் பண்ணி நம்ம எல்லாம் பிளான் போட்டெல்லாம் போக முடியாது. அப்படி ராவணன் பிளான் போட்டான், நேரா ஸ்டெப்ஸ் ஏறி போகணும்னு ஒர்க் ஆகல அவனுக்கு. அவன் என்ன ஆனான்னு உங்களுக்கு தெரியும், நம்ம பிளான் போட்டாலும் அது வேஸ்ட். அதனால நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதனால பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத் சொன்னது அது. அண்ட் பக்தி ஓவரால் என்ன சொல்றாங்கன்னா, ரஜஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா சொர்க்கம் கிடைக்கும், இல்லைன்னா பூலோகம் கிடைக்கும். இது ரெண்டு தான் டெஸ்டினேஷன். மறுபடியும் பிறந்தாலும் அவன் அதே செயல்கள் தான் செய்வான், அவன் மிடில் தான் இருப்பான், அவன் மோஸ்ட்லி சஃபரிங்ல தான் அவனுக்கு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும் அப்படின்றத சொல்றான். அவன் என்ன ஆகுது, ரொம்ப ரிஸ்கி. ஏன்னா 8 lakh எத்தனை ஸ்பீஷிஸ் இருக்காங்க? 84 lakh. அதே 84 lakh ஸ்பீஷிஸ் ஒரு 8 million ஸ்பீஷிஸ், எப்படி வேணா சொல்லலாம், ரெண்டு ஒண்ணுதான். அங்க வந்து அவன் வந்து பேர்டு இது எல்லாம் பிறப்பான் அப்படின்னு. சோ அவன் வந்து கான்ஸ்டன்ட்லி தம குணத்துல இருந்தா கான்ஸ்டன்ட்லா இங்கதான் இருப்பான். ராமானுஜாச்சாரியா ரொம்ப கிளியர், அவங்க என்ன எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்கன்னா, லோவர் ஸ்டேட் ஆஃப் ஹியூமன் பீயிங் நான் சொன்ன மாதிரி அப்படியே இறங்கிட்டு வரோம். அப்புறம் ஒரு டேமேஜ் ஹியூமன் பீயிங்னா பாட்டு கை கால் இல்லாம அந்த மாதிரி, அதுக்கப்புறம் அனிமல், அதுக்கப்புறம் வந்து நம்ம சொன்ன மிருகம். அதுவும் அவன் பாவம் அவ்வளவு மோசமா இருந்தா அவன் வேர்மு பூச்சி புழுவா கூட இருப்பான். அதுவும் மோசமா இருந்தா அவன் வந்து இம்மூவபிள் ஆப்ஜெக்டா கூட ஆகலாம். அதாவது செடி கொடி மரமா இருந்து அதுக்கும் கீழே கல்லு மண்ணு ஸ்ட்ரா வுட்டு அந்த லெவல் கூட இறங்குவாங்கன்னு சொல்லி ராமானுஜாச்சாரி சம்பிரதாயத்துல சொல்றாங்க. அதாவது சேத்த அச்சேத்தனன்றது அவங்க கிளாசிபிகேஷன், நோயிங் நாட் நோயிங், ரைட்? சோ அந்த மாதிரி பொருட்கள்லயும் போவாங்க அப்படின்னு. கிருஷ்ணா கான்சியஸ்ல ஸ்ரீலா பிரபுபாத் சில்லா சொல்லிருக்க, இதெல்லாம் வரி பண்ணிக்க, நீ என்னவா இருந்தாலும் நீ அங்க போயிடலாம் அப்படின்னு. அததான் பண்ணும். சிம்பிளா கிருஷ்ணா கான்சியஸா இருந்தா ஏன் இந்த மோட் ஆஃப் குட்னஸ் நேரா சுத்த சத்துவத்துக்கே போயிடலாம். அததான் நம்ம டார்கெட் பண்ணிட்டு இருக்கோம், அங்கதான் நம்ம போகணும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இல்லைன்னா சும்மா நான் என்ன பண்றது இங்க பண்றதா அது பண்றதா இல்லாம கிளியரா நம்ம டார்கெட் தெரிஞ்சிச்சு, நம்ம டெஸ்டினேஷன் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அங்க போக வேண்டியது ஒண்டிதான் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதோட நம்ம செஷன் முடிச்சிட்டோம். வாஞ்சகத்வ தரபியச்ச கிருபா சிந்துபிய வச்ச பதிதானன் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்டர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஏதாவது சந்தேகம் இருந்தா கால் பண்ணுங்க. இப்ப கேள்வி கேளுங்க, கால் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருக்கா? குவாலிட்டிஸ் கொண்டு வர சொன்னீங்க மாதாஜி. யாரோட குவாலிட்டி? ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் லிஸ்ட். கரெக்ட். நீங்க குவாலிட்டிஸ் எல்லாம் லிஸ்ட், வெரி நைஸ் மாதாஜி. குவாலிட்டிஸ் நம்ம நெக்ஸ்ட் வீக் வச்சுக்கலாமா? இஸ் தட் ஓகே? நிறைய பேர் வந்திருக்க மாட்டாங்க, நீங்க ஒன்லி தான் ப்ரிப்பேர்டு. நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணணும்னு கேளுங்க அவங்க கிட்ட, சொல்லுங்க. அடுத்த வீக் ரெடியா? இப்ப என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா?
என்ன ப்ரிப்பேர் பண்ணணும் மாதாஜி? என்னோட குணங்கள்லாம் பத்தி எழுதி வச்சுக்கணுமா? நான் சொல்ல மாதாஜி, உங்களை தவிர யாரும் பண்ண மாட்டாங்க. 1 வீக் குடுக்கலான்னு. ஆமா. விக்டோரியா மாதாஜி சொல்ல போறாங்க. சொல்லுங்க மாதாஜி. என்ன இல்ல பண்ணணும்? நான் லாஸ்ட் கிளாஸ்ல வந்து நம்ம முக்குணங்களை பற்றி படிக்கும்போது நீங்க சொன்னீங்க, உங்களையே நீங்க செல்ஃப் அனலைஸ் பண்ணி உங்க குணங்கள் எல்லாம் கொஞ்சம் லிஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்க. அது ஈஸியான என்ன? ஒண்ணு. கரெக்ட். சொல்லுங்க மாதாஜி. அது எதுவும் நான் சொல்லவா மாதாஜி? நான் சரி, வந்து இப்ப வந்து விக்டோரியா மாதாஜி சொல்லட்டும். அத வச்சு நம்ம நெக்ஸ்ட் வீக் எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும். சரிங்களா? சொல்லுங்க மாதாஜி. ஹரே அந்த கிருஷ்ணா. அளவுக்கு நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியல மாதாஜி. நான் என்ன பரவாயில்ல, யோசனை நல்லா இருக்காது. நம்ம இருக்கிறதா இருக்கும். நான் கேட்கிற கேள்வி எல்லார்கிட்டயும் என்ன சொல்லுவேன்னா, போட்டோ எடுக்கச்சு நான் சொல்லுவேன், நான் அழகா விழணும்னு எப்பவுமே சொல்லுவேன். இருக்கிறதுதான் விழுவையா அப்படின்னுவாங்க. நான் இருக்கிறத எடுத்தா நீ ஏன் போட்டோ எடுக்கிற? அதுக்கு நான் குரங்க வச்சு கூட போட்டோ எடுப்பேன்னு நான் சொல்வேன். ஓகே, இருக்கிறத விட அழகா இருக்கணும். அதனால ஏஐ கூப்பிட வேண்டியதான் மாதாஜி அதுக்கு. நான் பேசிக் திங்ஸ் எல்லாம் யோசிச்சேன் நீங்க நல்லா மாதாஜி. இருக்கணும்னா ஏஐ கூப்பிட வேண்டியதான். அது ஓகே. பட் எப்படி இருந்தாலும் ஏரியல் வியூ பாக்குறீங்க, எந்த வியூ இருந்தாலும் அதே மூஞ்சிதான் இருக்கும். சரி, இப்போ விக்டோரியா மாதாஜி பத்தி பேசலாம். சொல்லுங்க மாதாஜி. இல்ல நான் வந்து பேசிக் திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் யோசிச்சேன் மாதாஜி. அதாவது நமக்கு ஆ, தேவையான பேசிக் நெசசிட்டிஸ்ன்னு சொல்லும்போது நம்ம வந்து உணவு, உறக்கம், உடை அப்படின்லாம் சொல்லுவோம்ல. ஆமா. நம்மளுடைய உணவு, இந்த உணவு எடுக்கிறதுல என்னோட குணம் என்ன அப்படிங்கிறது, நம்ம இந்த மாதிரி நம்ம கிருஷ்ண உணவுல போனதுனால நம்ம வந்து இந்த மாமிசத்தெல்லாம் விட்டுட்டு ஒரு சாத்வீக குணமா இருக்கக்கூடிய அந்த மாதிரி உணவுகளை தான் சாப்பிடுறோம். ஆனாலும் நான் வந்து அதுலயும் எனக்கு என்கிட்ட ஒரு வீக்னஸ் இருக்கிறது நான் கண்டுபிடிச்சிருக்கேன். என்னன்னா அப்பப்ப செஞ்சு சாப்பிடுறது இல்லாம கொஞ்சம் ஃப்ரிட்ஜுக்குள்ள எல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அத வந்து கொஞ்சம் நிறுத்துறதுன்னா எனக்கு அது வந்து முடியிற மாதிரியே தோணல. ஏன்னா செய்யறது இத்துணூண்டு செய்ய முடியல. நாங்க 2 பேர் தான். அப்ப கொஞ்சம் நிறைய செஞ்சுட்டோம்னா அத கீழ போடவும் மனசு வரல. ஏன்னா பிரசாதம் மாதிரி உட்கார்ந்துருக்கு. கரெக்ட். அப்போ அத வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிடுற மாதிரி இருக்கும்போது அது Happening ஒரு for all the houses. சாரி, அது என்னாச்சு? எல்லா வீட்லயும் இதே நடக்கிறதா மாதாஜி. இப்ப அது கரெக்ட் காஸ்ட்லியா மாதாஜி. இருக்கிறதுனால அட்லீஸ்ட் என்ன இப்பதான் டிஃபரன்ஸ்னு சொல்றேன். இல்ல இல்ல, அவங்க அது என்ன டிஃபரன்ஸ்னா அட்லீஸ்ட் அவங்க உணர்றாங்க, நம்ம உணரல. அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். புரியுதுங்களா? இல்ல அஹ் உணர்ந்தாலும் நம்மளால அதை தவிர்க்க முடியல. ஒரு ஒரு வாட்டி தவிர்க்க முடியல. இல்ல இல்ல, இட்ஸ் ஓகே. அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அவங்களது. அதுக்கப்புறம் உங்க சான்ஸ் கிடைக்கச்சு நீங்க சொல்லுங்க. இடத்துல சொல்லுங்க மாதாஜி. வந்து நான் வந்து நம்ம உறக்கம்ன்றதை யோசிச்சு பார்த்தேன். நமக்கு வந்து பேசிக் நீட் வந்து இந்த ரெஸ்ட்ன்னு சொல்லிட்டு பண்றோம். நமக்கு பக்தி வினோத தாகுரா இல்லாட்டா பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவர் சொன்னது 8+8+8ன்னு சொன்னார் பாத்தீங்களா? அதாவது நம்ம 8 ஹவர்ஸ் நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், 8 ஹவர்ஸ் நம்மளுடைய காரியங்கள் பண்ணணும், 8 ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு. அப்ப 8 ஹவர்ஸ் ஆஃப் ஸ்லீப் அப்படிங்கிறது எனக்கு 6 ஹவர்ஸ் கூட எனக்கு போதுமா இருக்கலாம். நான் வந்து 6 to 8 ஹவர்ஸ். ஆனா சம்டைம்ஸ் அதை தான் நான் ஃபாலோ பண்றேன். ரொம்ப நேரம்லாம் தூங்குறது அந்த மாதிரிலாம் கிடையாது. பட் சம்டைம்ஸ் அந்த பீரியட் வந்து தப்பா இருந்துச்சுன்னா நமக்கு அது இட்ஸ் ராங் இல்ல. ரொம்ப ஒவ்வொருத்தவங்க மிட் நைட் 12 மணிக்கு தூங்கிட்டு 8 மணி வரைக்கும் தூங்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்கன்னா அது தப்பு. அது மாதிரி ஒவ்வொரு நேரம் நமக்கு வந்து அன்அவாய்டபிள் சுச்சுவேஷன்ல நம்ம பிந்தி தூங்கிட்டு பிந்தி எழுந்திருக்கிற மாதிரி வரும். அதை அவாய்ட் பண்றது ஒவ்வொரு நேரம் கஷ்டமா இருக்கு. அது என்னோட வீக்னஸ். ஸோ ஆனா நான் ரொம்ப தூங்க மாட்டேன். அது ஒண்ணு. அடுத்து நம்ம பேச்சு, நம்மளுடைய பேச்சுன்னு சொல்லும்போது நான் வந்து நான் என்ன நினைக்கிறேன், நான் கொஞ்சம் சாஃப்ட் ஸ்போக்கன் தான். நான் வந்து ரொம்ப அப்படியெல்லாம் கோபம் எல்லாம் பட மாட்டேன். இருந்தாலும் ஒவ்வொரு நேரம் கோபம் வரும். வந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிடுவேன். அதை வந்து உடனே காட்டிட மாட்டேன். அந்த ஒரு இதையும் நான் யோசிச்சு பார்த்தேன். சோ இந்த இதுதான் நான் நினைச்ச 1-2 ஐட்டங்கள் மாதாஜி. வெரி நைஸ். வெரி வெரி நைஸ். இப்ப வந்து மாதாஜி சொன்ன மாதிரி இது ஒரு சைடு. இன்னொரு சைட்ல நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, இதெல்லாம் குவாலிட்டிஸ் இருக்கு. இப்ப வந்து எல்லாருமே இன்னெவிட்டபிள் அப்படின்னு நினைக்கிறது சில விஷயம்ல ஆகலாம். நீங்க சித்திரலேகா மாதாஜி சொன்ன மாதிரி ஃபுட் எல்லாம் கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா சிலது வந்து அவாய்ட் பண்ண முடியுமா அப்படின்றதும் நம்ம திங்க் பண்ணணும். ரைட். இப்ப வந்து இவங்க சொன்னாங்க இல்லையா, தூக்கம் நான் கேனை அவாய்ட் பண்ண முடியுமானா முடிஞ்ச வரைக்கும் பண்ணலாம். முடியவே முடியாதுன்றது வேற, ஒரு எமர்ஜென்சி நாள் வந்து வேற. பட் கேன் வி டூன்றது வந்து கம்ப்ளீட்டா முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். சரிங்களா? இல்ல அதுவும் மாதாஜி, நம்ம நீ பார்க்கணும். பக்தியை பத்தி படிச்சுட்டு இந்த புஸ்தகங்கள் எல்லாம் படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு. புஸ்தகம் படிக்க தொடங்க வந்தானாக்கா அது என்னவோ தூக்கம் வந்துடுது மாதாஜி. நீங்க எல்லாம் சில சமயங்கள பாகவதம் கேட்டுட்டே தூங்குற. என்னால எப்ப கண்ட்ரோல் தூங்கினா எப்ப பண்ணாலும் சொல்ல முடியாது மாதாஜி. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அது ஏதோ பாடி வீக்னஸ்னாலன்னு தோன்றது அது. இல்ல அது மாதாஜி, என்னன்னு இது வந்து தான் பாடி தெரியும். வீக்னஸ்ன்னு சொல்லலாம். எப்பமாவது ஒரு தடவை வீக்னஸ் ஆகலாம். பட் சிலருக்கு வந்து இதுவும் குணங்கள்.
இது வந்து நான் படிச்சேன். இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம சீனியர் வைஷ்ணவாக்கள் எப்போ நம்மளுக்கு தூக்கம் வரும்னா, எப்பமாவது ஒரு நாள் நீங்க சொன்ன மாதிரி பாடி வீக்னஸ், டயர்ட் இருக்கலாம். ஆனா எப்பவுமே லெக்சர் கேட்டு தூக்கம் வந்துச்சுன்னா, அதுக்கு அர்த்தம் பாடி வீக்னஸ் இல்ல, நம்மளோட இன்ட்ரெஸ்ட். இப்போ இன்ட்ரெஸ்ட். சின்னப்பெல்லாம் மேக்ஸ் டீச்சர் சொல்லுவாங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு. இதுல என்ன துரத்தியே விட்டாங்க கிளாஸ் விட்டு. என்னன்னா, சினிமா தான் நைட் பார்க்க முடியும்ல, மேக்ஸ் ஒண்டி பண்ண முடியலையே. யாராவது சினிமா நைட் பார்க்க முடியாதான்னா நான் கையை தூக்கினேன். ஏன்னா என்னால நிஜமாவே முடியாது. எனக்கு சினிமா டே டைமே புரியாது. அவங்களுக்கு வந்து நான் கிண்டல் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன கிளாஸை விட்டு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்டா துரத்தினாங்க. அப்ப எனக்கு புரியல. ஆனா நிஜம் சொல்லணும்னா என்னன்னா, உண்மையா கான்சென்ட்ரேஷன் பாத்தீங்கன்னா கம்மியாகும்போது ஆகுது. நமக்கு புரியாத உண்மையா விஷயங்கள் பாத்தீங்கன்னா அவங்க வரும்போது சொன்ன நம்ம brain வந்து தூங்க ஆரம்பிச்சிருது மத்தி. நம்மள தூங்க கரெக்ட். வைக்குது மாதாஜி. நம்மளுக்கு எப்பவுமே உடம்பு சரியானதப்போ தூங்குறதெல்லாம் வேற. தூங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து வருது டெய்லி அப்படின்னா வந்து அது மேல ஒரு ஆர்வம். ஏன்னா இது நான் வந்து சொல்வேன். நான் வந்து தானிஷி மேமே சொல்லுவாங்க, எனக்கு தூக்கம் வருதுமா, எனக்கு லெக்சர் அப்போ அப்படின்னு. ஆனா இப்ப அவங்களுக்கு அது குறைஞ்சிருக்கு. என்ன வீட்டுல எடுத்தீங்கன்னா, நான் ஆனா லெக்சர் சொன்னா அவங்க கேட்கறதுக்கு வாய்ஸ் எங்க இருந்து கேட்டாலும் என்னால ஒட்ட பக்கம் எழுந்துடுறேன் மாதாஜி. அது என்னமோ அவங்க தெரியாது. சொல்ல அவங்க ஜெனரல் லெக்சர் மத்தியானம் இல்ல வந்து எடுத்தீங்கன்னா, இல்ல அந்த மாதிரி ஒரு சிலரோட வாய்ஸ் கேட்டா நீங்க ஸ்ட்ரைட்டா நின்னுட்டு எல்லாம் கேட்கணும் போல தோன்றது ஒரு வாட்டி. அந்த மாதிரி. ஓகே, வெரி நைஸ். அது மாதிரி பட் பாயிண்ட் பாகவதம் என்னன்னா, படிக்கும்போது ஒரு நிமிஷம் கூட என்னால தூங்க முடியல. பாகவதம் புஸ்தகத்தை எடுத்தா ஒரு நிமிஷம் கூட ஜென்ரலா எத்தனை சொல்றேன். டயர்டா இருந்தாலும் தூங்க வருது இல்ல. மத்த நேரங்கள்ல வருது. சோ எங்க வீட்டுல எடுத்தீங்கன்னா, மாதாஜி சொன்ன ஒரு குவாலிட்டி எனக்கு என்னன்னா, மத்தியானம் நான் உடம்பு சரியில்லாம இருந்தேன்ல, அப்ப வந்து எல்லாம் எடுத்துட்டு மத்தியானம் வந்து எங்க அம்மா லேப்டாப், மொபைல் எல்லாம் எடுத்துருவாங்க. ஏன்னா நான் லெக்சர் கேட்டா எனக்கு தூக்கமே வராது. எவ்வளவு முடியல. ஏன்னா எனக்கு அவ்வளோ, அதாவது நான் கிரேட்டு, நான் இவங்க லோயர்ஸ் சொல்ல, ஒருத்தருக்கு ஒரு வீக்னஸ், ரைட்? அதனால வந்து வராது, ரைட்? எனக்கு தூக்கம் வரணும், தூக்கம் வரலன்னா கூப்பிடுவாங்க, வா வா டிவி போடுறேன். ஏன்னா டிவி போட்டு ஒரு செகண்ட்ல நான் தூங்கிடுவேன். முடியவே முடியாது என்னால. ஏன்னா எனக்கு உண்மை புரியாது, ரைட்? அதனால எதுக்கு நான் சொல்றேன்னா, அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு, ரைட்? அதனால என்ன வந்து இழுக்கவே இருக்காது. இப்ப வந்து இன்ட்ரெஸ்ட் ஒண்ணு இல்லை, இல்லைன்னா ஆர்வம் இல்லைன்னா, நேச்சுரலா சொல்றேன், இது நம்ம போடுற எஃபர்ட்ஸ் வச்சு இல்ல, நம்ம வந்து நம்மளுக்கு தூக்கம் வரும். இப்ப வந்து நீங்க எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ல, நம்ம ஓவராலே நம்ம எல்லாருக்கும் பக்தியில கொஞ்சோண்டு தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ரொம்ப இல்ல. we are trying to டெவலப் பண்றதை தெரிஞ்சுக்கணும். இவரு மோகன்தாஸ் பிரபு அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்காரு. சோ நீங்க கிளிக் போட்டாச்சு பண்ணலாம். மாதாஜி. நாங்கெல்லாம் போட்டுட்டோம் அதெல்லாம் மாதாஜி. போட்டீங்களா? சரி, ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி அவங்க விக்டோரியா மாதாஜி பண்ண மாதிரி நீங்க எல்லாரும் வந்து நம்மளோட குவாலிட்டி என்ன அப்படின்னு, அடுத்த வாரம் நானும் என்னோட குவாலிட்டியில என்ன பிளஸ் என்ன மைனஸ்ன்னு நான் சொல்றேன். இப்போ ஒரு பிளஸ் ஒண்டி சொன்னேன். ஓகே, மைனஸ் பத்தி நான் நிறைய இருக்கு, அது 4 செஷன் ஆகும். பட் எல்லாரும் ஒரு 3-4 மினிட்ஸ் மாதாஜி மைனஸ் சொன்ன தான் மாதிரி நிறைய இருக்கு மாதாஜி. மைனஸ் நிறைய இருக்கு. என்ன நிறைய பண்றது? இருக்குன்றது முக்கியம் இல்ல, நிறைய கரெக்ட் பண்றோமான்றதுதான் முக்கியம். நான் இப்ப அந்த செயல்ல தான் இன்வால்வ் ஆயிருக்கேன். கரெக்ட் சரியா? பண்ணிக்க சான்ஸ் இருந்தாலும் கரெக்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறோமே, அது என்னன்னு சொல்றது? அது வந்து நம்மளுக்கு திமிருன்னு அர்த்தம். அதுதான் நம்ம எப்படி பண்ணலான்றது திங்க் பண்றோம். சரிங்களா? ஓகே அதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ ஜெனரல் எக்ஸ்டெம்போவா இருந்தா பேசிட்டே இருப்போம். நான் என் பண்ண போற மீட்டிங், நீங்க ப்ரிப்பேர்டா வாங்க. இன்னைக்கு ஏகாதசி, எல்லாரும் டயர்டா இருப்பீங்க, நானும் டயர்டா இருக்கேன். நம்ம மீண்டும் இல்ல சந்திக்கலாம். மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஏகாதசியில ஒண்ணும் டயர்டே ஆறுது இல்ல. மத்த நாள்ல தான் சாப்பிட்டு சாப்பிட்டு டயர்ட் ஆயிடுறோம். வெரி நைஸ், ஹரி போல், வெரி நைஸ். இது உங்களோட குட் குவாலிட்டி, நீங்க இது எழுதலாம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.